ஹரே கிருஷ்ணா. பக்தி சதாச்சார கிளாஸ்க்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நரசிம்ம அவதாரம். ஓகே, இன்னைக்கு வந்து இது 4வது அவதாரம். 3வது நம்ம பார்த்துட்டோம். யாரெல்லாம் புதுசா சேர்ந்திருக்காளோ நத்திங் டு லூஸ், ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய இருக்கு, இது திரும்பி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இப்ப 4வது அவதாரத்துல இருந்து பார்க்கலாம். இது பார்ட் 2 வச்சிருக்கேன்னா ஒரு நிமிஷம், நான் பார்ட் 1 தான் எடிட் பண்ணிட்டே இருந்தேன். ஸ்லோக்கெல்லாம் போட்டு என்ன பண்ணிருந்தேன். ஓகே, அப்ப நம்ம வந்து நரசிம்ம அவதாரம் இது இன்னைக்கு ஸ்டார்டிங் இன்னைக்கு எடுக்கலாம். அப்புறம் அடுத்த வாரம் இதோட, ஏன்னா நிறைய இருக்கு ஸ்லைட், ஆல்மோஸ்ட் 96-97 ஸ்லைட்ஸ். ஓகே, இப்போ வந்து யாரோ ஒரு ஆள் சொன்னா போறேன், ஏன்னா இப்ப எல்லாருக்குமே பிரணத்தி நல்லாவே தெரியும். நம்ம புது கிளாஸ் L3 L2 கிளாஸ் அருட் செல்வம் பிரபுஜியோ வேற யாரு இருக்கா? ஒரு நிமிஷம், யாரு இருக்கா? வேற யாரும் வரலன்னு நினைக்கிறேன். கீதா மாதாஜி இருக்கா, அப்புறம் அருட் செல்வம் லதா மாதாஜி இருக்காங்க. எஸ், நீங்க 3 பேர்ல இருந்து யாரோ ஒரு ஆள் படிங்க பார்க்கலாம், உங்களுக்கு எவ்வளவு புரிஞ்சுன்னு இருக்கு பார்க்கலாம். அருட் செல்வம் பிரபுஜி எடுங்கோ. என்னோட வாய்ஸ் கேட்கறது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன மெசேஜ் வந்து படிங்கோ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓ அஞான திமிராந்தஸ்ய ஞானானந்த ஜன ஷவாஹய தசூர் உன்மிலிதம் கஷ்டமா இருக்குன்னா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓ சைத்தன்யா மனோபீஷம் பீஷ்டம் சதாவிதம் ஏனோ பூதலே ஸ்வயம் சாபிதம் ஏனே பூத்தலே ஸ்வயம் ரூபக கதா மஹியம் ததாதி ஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுத பத கமல ஸ்ரீ குரு வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சக்ரஜசக கண ரகுநாதன் வீரம் தம்ச ஜீவம் சாத்வதம் ஜவாதுதம் பரிஜான சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சக வலித ஸ்ரீ விஷாகன் விதாம் கிருஷ்ணா. கொடுக்கலாம் பிரபுஜி இருக்கும். லதா மாதாஜி படிக்கிறாளா? படிக்கிறேன். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेक्ष गोपिका कांता कांता राधा कांता नमोस्तुते दप्त कांचन गौरंगी राधे वृत्तावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्य वैष्णवेभ्य नमो नमः. नमो ब्रह्मण्य थैंक यू. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण हिदाय स जगत्सिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महवन्ताय वदान्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने कौर दिलीते नमः. कुरवे कौर संराय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय दत्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपदाय पादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी इति नायिने नमस्ते सरस्वती सरस्वती नायिने இல்ல நாமினே ओके नामिने सारी नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्य दीक्षाधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कदाधर श्री वासादि गौरभक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे.
Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. நான் Thank you, Mataji. நான் என்னோட ஆடியோவும் போட்டிருக்கேன், இதுவும் போட்டிருக்கேன். அப்போ நீங்க எல்லாம் படிக்கல பாருங்க, படிச்சாதானே ஆஃபர். படிக்கல, நான் இன்னைக்குதான் Mataji ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். நான் இனிமே ரெகுலர் பண்றேன் Mataji. இந்த குரூப்ல போடலாம் Mataji. நம்ம நீங்க L2ல இருக்க இல்லையா, அவங்க அந்த நம்பர் நான் L2ல நீங்க வரதே இல்லையே. நான் வரேன், ஜாயின் பண்றேன் Mataji. Thank you Mataji. வரது இல்ல, அதனால நான் போட்டேன். சரி இதுலயாவது வாங்கோ, அப்படியாவது கண்டுபிடிச்சு. கண்டிப்பா வரேன் Mataji. வராம Mataji, எல்லாம் வந்தாதான் நமக்கு வந்து எல்லாம் ஃப்ரீ இல்லையா? என்ன கண்டிப்பா இத படிச்சாதான் உங்களுக்கு பிராக்டிஸ் ஒரு நல்லா பண்ணிட்டேன். ஓகே, நன்றி. இது வந்து நான் படிச்சுட்டுமா இல்ல நீங்க யாரோ படிக்கிறீங்களா? நான் படிச்சுடுறேன், ஏன்னா ரொம்ப டைம் போறது இல்லையா. அப்புறம் நமக்கு வந்து இந்த ஸ்லைடு முடியாது. அப்புறம் ஸ்லோகம் வரும்போது யாருக்கு இது முடியுமோ அவ படிக்கலாம். அது நான் இன்னைக்கு தமிழ்ல எல்லாம் போடவே இல்லை. படிங்க, இதுல கொஞ்சம் நீங்க 2 பேராகிராஃப் படிங்க, 2 பேராகிராஃப் எல்லாரும் கொடுக்கலாம். படிங்க சும்மா. பிரகலாதன் பிறப்பும் இரணியன் பதமும். பிரகலாதன் கொடிய அரக்கனான இரணியசிபுக்கும் இரணியன் கயாததுக்கும் மகனாக பிறந்தான். இரணியகசிபு தான் பெற்ற சாகாவரத்தால் 7 உலகத்திலும் ஆட்சி புரிந்து வந்தான். தான் கடவுள் என்றும் அனைவரும் தன்னைத்தான் வணங்க வேண்டும் என்றும் அனைவரையும் கட்டாயப்படுத்தி வந்தான். இது தெரியல மாதாஜி, சின்னதா இருக்கு உங்களுக்கு. அவரது மனைவி கர்ப்பம் தெரித்தாள். நாரத மாமுனி ஆனவர் பிரகலாதன் தன் தாயின் கர்ப்பத்திலும் இருக்கும்போது ஹரி ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணுதான் இந்த 7 உலகத்திற்கும். அருட்செல்வம் பிரபுஜி, நான் படிச்சுடுறேன். ஏன்னா எழுத்து சின்னது, எனக்கு இது வந்து பெருசு. இது நான் போட்டதுதான், அவங்க கொடுக்கல. உங்களுக்கு புரியணும், எனக்கும் புரியணும்னு சொல்லிட்டு நான் எழுதி போட்டேன். இது வந்து ப்ரிஃபேஸ் மாதிரி, இந்த ஸ்டோரி எதை பத்தி படிக்க போறோம்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அப்ப நான் படிச்சுடுறேன், ஏன்னா ரொம்ப எழுத்து சின்னது. ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட். அப்ப நான் போட்டதுனால எனக்கு தெரியும் என்னதுன்னு. நான் படிச்சு விடுறேன், நோ ப்ராப்ளம். ஸ்ரீமன் நாராயணன், தட் இஸ் விஷ்ணு, தான் இந்த 7 உலகத்திற்கு கடவுள் என்று போதித்து விட்டார். அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியர் இரண்யன் தான் கடவுள் என்று போதித்தார். ஆனால் பிரகலாதன் ஹரி ஸ்ரீமன் நாராயணன் தான் தன் கடவுள் என்று கூறினார். இந்த செய்தி அறிந்த இரண்யன் பிரகலாதனை மாற்ற சாம வேத தான தண்டம் என பலவிதங்களில் முயற்சி செய்தான். அவனது முயற்சிகளில் எல்லாம் தோல்வியில் முடிந்தன. ஆத்திரமடைந்த இரண்யன் தன் மகன் என்றும் பாராமல் கொல்ல முயற்சி செய்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் தோல்வியை அடைந்தான். யானையின் காலால் இடற செய்தல், கொடிய விஷம் கொடுத்து பாம்புகளோடு அடைத்து வைத்தல், விஷம் அருந்தும் செய்தல், தீக்குள் இறங்க செய்தல் போன்ற அவனது கொடு முயற்சிகளில் இருந்து பிரகலாதன் தான் கொண்ட அசைக்க முடியாத விஷ்ணு பக்தியினால், விஷ்ணுவின் உதவியால் காப்பாற்றப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இரண்யனின் சகோதரி ஹோலிகா அவளை நெருப்பு தீண்டாத வரம் பெற்றிருந்தாள். அவள் மடியில் பிரகலாதனை உட்கார வைத்து தீக்குள் இறங்கிய போது பிரகலாதன் விஷ்ணு பெயரை சொல்லி வேண்ட நெருப்பு பிரகலாதனை ஒன்றும் செய்யவில்லை. மாறாக ஹோலிகா நெருப்பில் மாண்டாள். இந்நிகழ்வு இந்தியாவில் ஹோலி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. பிரகலாதனை கொல்ல தான் எடுத்த முயற்சிகளில் எல்லாம் தோற்று போன இரண்யன் தானே நேராக பிரகலாதனை கொல்ல போன போதும் பிரகலாதன் பயமின்றி தான் வணங்கும் கடவுள் தன்னை காப்பார் என்றார். அது கேட்டு ஆத்திரத்தில் அறிவிழந்தவனாக இரண்யன் விஷ்ணுவை தானே கொல்ல போவதாக கூறி, உன் கடவுளை காட்டு என பிரகலாதனிடம் கேட்க, பிரகலாதனோ தன் கடவுள் ஹரி ஸ்ரீமன் நாராயணர் எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார், ஏன் தூணிலும் இருப்பார், எந்த துரும்பிலும் இருப்பார் என்று கூறினான். இரண்யர் ஒரு தூணை காட்டி, இந்த தூணில் உள்ளாரா என்று கேட்க, பிரகலாதனோ இதை உடைத்து சோதித்து பாருங்கள் தந்தையே என்று கூறினான். இரண்யன் அந்த தூணை உடைக்க ஸ்ரீமன் நாராயண நரசிம்ம அவதாரம், தட் இஸ் மனிதன் பாதி சிங்கம் பாதி பூண்டு தூணில் இருந்து வெளிவந்து இரண்யன் பெற்ற சாகாவரங்கள் பலிக்காத வகையில் அவனை வதம் செய்து பிரகலாதனை காத்தருளினார். பிரகலாதன் விஷ்ணுவின் மகனாக வளர்ந்து நாளடைவில் மூவுலகிற்கு
அரசனாக ஆண்டு வந்தான். தனது இறப்பிற்கு பின் வைகுண்டத்தை அடைந்ததாக பாகவத புராணம் கூறுகிறது. 17வது நூற்றாண்டில் ராகவேந்திர சுவாமிகள் பிரகலாதனின் மறுபிறவியாக கருதப்படுகிறார். இது சும்மா நான் என்னத்தை போட்டிருக்கேன்னா, உங்களுக்கு கொஞ்சம் எல்லாருக்குமே பிரகலாதன் ஸ்டோரி தெரியும், இருந்தாலும் ஒண்ணு போட்டுட்டோம்னா ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளா இருக்கும் நமக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் கொஞ்சம் ஒரு டிஃபரன்ஸ் இருந்தது, நமக்கு ஒன்றும் புரியல. இதுவும் கொஞ்சம் சின்னதா இருக்கு. அப்ப நான் இங்கிலீஷ்ல சொல்றேன், இது லாஸ்ட் மொமெண்ட் தான் போட்டேன். சோ இது என்னது எனக்கு புரியல. அப்ப நான் இதுல பார்த்தேன், நெட்ல பார்த்தோன்னே சரி இதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுடலாம். இப்ப நம்ம போன வாரம் என்ன பார்த்தோம், பன்றி உருவத்துல இது வராக அவதாரம் பார்த்தோம் இல்லையா? அது பன்றி ரூபத்துல பகவான் வராக அவதாரம் எடுத்து ஹிரண்யங்கிற ஒரு ராட்சசனை கொண்டார். ஹிரண்யன் யாரு? ஹிரண்ய கசிப்போடு தம்பிதான். அப்போ அதை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு தான் இப்ப ஹிரண்ய கசிப்பு அதனாலதான் அவருக்கு பிடிக்கல விஷ்ணுவை, எதிர்த்தார். ஏன்னா என் தம்பியை நீ கொன்னியே, அதனாலதான் எதிர்த்துட்டு இருந்தார். ஓகே, அப்போ இது அதோட ஒரு எக்ஸ்டெண்டட் ஸ்டோரி. The Lord in the form of boar, that is Varaha, and Hiranyaksha had an intense fight that shook the whole world. இது லாஸ்ட் வீக் நம்ம பார்த்ததுதான். அது ரெண்டு பேரும் சண்டை போட்டு அவர் என்ன பண்ணிட்டார், பூமியை இந்த தண்ணிக்குள்ள போட்டுட்டார், தண்ணியில முங்க வச்சு அடியில போட்டுட்டார். இவர் போர் பன்றி ரூபம் எடுத்து அதுக்கு ஒரு இது இருக்குமா, கொம்பு இருக்குமா, அதை வச்சு உள்ள போய் தோண்டி அந்த இதை எடுத்து நம்ம அறுத்து என்னது பூமி அதை எடுத்து காப்பாத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போன வாரம் பார்த்தோம். சோ அதுதான் கொஞ்சம் அந்த 2 லைன்ல போடுறது. Finally, the boar, that is பன்றி ரூபத்தில் இருக்கிற வராக அவதாரம் பகவான், was able to mow down உள்ள போய் ஹிரண்யாக்ஷா வித் mow down Hiranyaksha, அவரை கில் பண்ணி, ஹிரண்யாக்ஷனை கில் பண்ணி with his tusk and carried the earth on his tusk and placed her in a rightful position in the universe and restored balance in the world. அப்புறம் அவரை கொன்னுட்டு என்னது கொம்பு என்ன சொன்னா தந்தத்தால் உள்ள போய் நல்ல பூமியை எடுத்துட்டு மேல வந்துட்டார், அப்புறம் காப்பாத்திட்டார் பூமியை அப்படின்னு. This brought a lot of relief to the gods, demigods. Godsனா இதுல demigod, அவங்களுக்குலாம் ஒரு ரிலீஃப் ஆயிட்டாருப்பா, பொழைச்சேன்னா எல்லாருமே இதுல பூமிக்குள்ளதானே இருக்காங்க. மேல 6 லோகம், கீழே 7 லோகம், எல்லாம் இதுலதான் இருக்காங்க. அப்போ அது ரொம்ப அண்ட் ஹியூமன்ஸ் அலைக், மனுஷாளுக்கும் இவாளுக்கு எல்லாமே ஒரு திருப்தி ஆயிடுதாப்பா, காப்பாத்திட்டார் பகவான் அப்படின்னு. பட் தேர் ஹாப்பினஸ் வாஸ் ஷார்ட் லிவ்ட். ஏன்னா அடுத்தது பண்ணா தலையெடுத்துட்டு வந்துட்டா, என்ன தம்பியை நீ கொன்னுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. So was short lived as Hiranyaksha's brother Hiranyakashipu swore revenge on Lord Vishnu for killing his brother and caused immeasurable destruction in the world, scaring everyone around. அந்த கோவத்தினால ரொம்ப துவம்சம் பண்ண ஆரம்பிச்சிடும். யாரு? ஹிரண்யகசிபு. ஏன்னா அவர் இது வரம் அதுக்கு முள்ள வரம் வாங்கிட்டாரா இல்ல இனிமேதான் வாங்க போறாரா? He led his army of asuras to destroy everything good in the world. எல்லாத்தையும் அழிக்க ஆரம்பிச்சிட்டார், எதெல்லாம் நல்லது இருக்கோ அதெல்லாம் அழிக்க ஆரம்பிச்சார். But met with the might of the devas. He came to know that devas was being held by Lord Vishnu. அவருக்கு அதுவும் தெரிஞ்சு போயிட்டு பகவான் தான் தேவர்கள் பக்கத்துல இருக்கா காப்பாத்துறாரு, அவளெல்லாம் காப்பாத்துறாரு. And he promised to be the reason for the end of Lord Vishnu. ப்ராமிஸ் பண்ணி என் தம்பியை கொன்ன இல்லையா, சரி ஒன்னையும் சேர்த்து அழிக்க போறேன். யார? பகவான் ஸ்ரீ ஹரி நாராயணன், அவரையும் சேர்த்து அழிச்சு விடுவேன் அப்படின்றார். He decided to go இப்பதான் அவர் அது அந்த வேண்டறதுக்கு வேண்டிய போற. He decided to go deep into the jungles and pray to Lord பிரம்மாட்ட வேண்டினாராம் for the boon of immortality. இம்மார்டல்னா சாகாவரம், எனக்கு சாகாவரம் கொடுங்க, எனக்கு அந்த நிறைய அப்பெல்லாம் அப்படித்தானே, எது நம்ம வேண்டி நம்ம இது பண்ணினாலும் தபஸ் பண்ணாலும் அது அருளினேன் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். So he soon forgot about his worldly desires and senses. எல்லாம் மறந்து, ஆசை பாசம் எல்லாத்தையும் வேர்ல்ட்லி டிசைர் எல்லாம் மறந்து அவர் மட்டும் மெடிடேஷன்ல உட்காந்து பண்ணிட்டு இருந்தாரு, வேற ஒன்னும் பார்க்காம. அப்ப என்ன ஆயிடுத்து? And was lost in the meditation. Lord Indra realized that Asura was not being led by Hiranyakashipu. எல்லா அசுரர்களுக்கு இப்போ தலைவர் இல்லை, ஏன்னா தலைவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு மெடிடேஷன்ல, இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் அவர்? He thought that this was a perfect opportunity to attack the asuras as they were without the leader. Leader meditation உட்கார்ந்துட்டா அப்ப இவாளெல்லாம் ஈஸியா கொண்டு குயிச்சுடலாம், இல்ல இவாளெல்லாம் நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு, அதான் டிஃபீட் பண்ணிடலாம். And it would be easier to win the war between the devas and asuras. So he attacked the asuras with full force and as expected was able to kill most of them. நிறைய பேரை கொன்னுட்டாங்க, இந்திரா கொன்னுட்டார். இந்திரா மாத்திரம் இல்ல, அசுர தேவர்கள்லாம். And win the war, ஜெயிச்சிட்டாங்க. He destroyed the whole of Hiranyakashipu's capital city in the process. எல்லாமே அழிச்சிட்டார், அவரோட மெயின் கேபிட்டல் சிட்டி அதையும் அழிச்சிட்டார்.
So he attacked the Asura, most of them who destroyed Hiranyakashipu's capital city in the process, and decided to march onto his palace. Over there, he fought. அப்புறம் அதெல்லாம் நல்லா இது பண்ணிட்டு அவரோட பேலஸ் குள்ளேயும் போகலாம், அவரோட மாளிகை குள்ளேயும் போகலாம்னு சொல்லிட்டு போறாராம். அதான் அவர் வந்து மெடிடேஷன் உட்கார்ந்து இருக்காரு. அவரோட கேபிட்டல் சிட்டி நல்லா அழிச்சாச்சு. சரி, அவரோட அந்த என்னது மாளிகை அதுக்குள்ள போலான்னு போகும்போது என்னது, ஓவர் தேர் he found Hiranyakashipu's wife, கயாதுங்கிற ஹிரண்யகசிபுவோட வைஃப் இருந்தாங்களாம். அப்போ he thought of taking her as a prisoner. பிரிசனர் தான் என்னது, நம்ம இது பண்றோம் இல்லையா, என்ன சொல்லுவாங்க, பிடிச்சே நம்ம பக்கத்துல வச்சுக்கிறது. அவன் வருவானே, என் பொண்டாட்டி விடுவிச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருவாரு அப்படின்னு. அப்போ he took her as a prisoner and used her as hostage if Hiranyakashipu ever decided to retaliate. அவர் வந்து சண்டை போட வந்தா, பொண்டாட்டி என் கையில இருக்கா, மரியாதைக்கு நிக்கோ, சண்டை போடாது அப்படி சொல்லாமே, அந்த மாதிரி. So right at that moment, ஆனா பாவம் அவ கையாவது ஒண்ணுமே நல்லவா அவ. அப்ப right at that moment யாரு, நாரத முனி வந்துட்டார். நாரத முனி arrived and stopped Lord Indra. நீ இப்படி எல்லாம் பண்றது தப்பு, பண்ணாதே அப்படின்னு. He stopped Indra from doing so. He angrily asked Indra why he was forcibly taking the woman as a prisoner. ஏன் வைஃப் என்ன பண்ணா, தப்பு பண்ணா, உனக்கு வந்து அவங்ககிட்ட தானே சண்டை இல்லையா, அவனை நீ இது பண்ணிக்கோ, அவளை எனக்கு ஒரு பொம்மனாட்டி எனக்கு ஃபோர்ஸ் பண்ணி நீ கூட்டின்னு போற அப்படின்னு. Indra told him that he was going to use her as a hostage just in case Hiranyakashipu decided to attack him again. என்ன வந்து திரும்பி என்ன வந்து கொல்ல நினைச்சு என்ன சண்டை போட வந்தேன்னா, நான் வந்து அவன் வைஃப் என்னோட இதுல கேப்சர்ல இருக்கான்னு சொல்லிட்டு காட்டலாமே, அதுக்கு வேண்டி வச்சிருக்கேன். Hearing this, Narada asked him to release the woman right at that time. அப்பவே நீ இப்பவே விடுவி, அவளை வச்சுக்காதே, அவளை இப்பவே ரிலீஸ் பண்ணன. At that very instance, as she had no role to play, அவளோட ஒண்ணுமே இல்ல, அங்க பங்கே இல்ல, அவளை சும்மா இது பண்ணக்கூடாது அப்படின்னு. So as a hostage, just in case Hiranyakashipu woman right at the very instant, as she had no role to play in the war between the Asuras and Devas. She was just an innocent and helpless woman. பாவம் ஒண்ணுமே இல்ல, அவ பங்கே கிடையாது அதுல. So Indra had no other option. அவ இந்திரா என்ன, அவரே இது நாரதர் சொல்லிட்டாரே, சரி நீங்க என்ன சொல்றீங்களோ கரெக்ட் தான் சொல்லிட்டு அப்படியே விடுச்சுட்டார். சரி, இவளை வந்து இனிமே கேப்சர் பண்ண வேண்டாம், வைஃப் கேப்சர் பண்ண வேண்டாம் கையாகுவ அப்படின்னு. Indra had no other option but to let her go. After he released her, Narada asked if she was okay. நல்லா இருக்கே, ஒன்னும் ப்ராப்ளம் இல்லையே, நான் வந்து பிரெக்னெண்டா வேற இருக்கா. He was okay, whether she was okay, and she told him that she was bit shaken, பயந்துட்டேன் கொஞ்சம், வேற ஒண்ணும் இல்ல, and shocked, but otherwise she was fine. She also told him that she was pregnant and she wanted to stay with Narada and serve him just like his daughter. உங்க கூட நான் வந்து தங்குறேன், உங்க மகள் மாதிரி நான் உங்க கூட இருக்கேன், உங்களுக்கு எல்லாம் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து மெடிடேஷன்ல இருக்கான், அப்புறம் யாரு காப்பாத்துறது, மாளிகை எல்லாம் இதெல்லாம் அழிஞ்சாச்சு, கேபிட்டல் சிட்டி எல்லாம் அழிஞ்சாச்சு, ஒண்ணுமே இல்லை, யாருமே இல்லை. அப்ப நான் உங்களுக்கு மகளா இருந்து உங்களுக்கு சேவ் பண்ணிட்டு உங்க கூட இருக்கேன், நான் பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்னு. As she had no place to go, Narad accepted this and Kayadu started living in Narada's hut. Narada கூட அவ தங்கி அங்க வந்து இருந்துருந்தா. Narada used to tell her stories about Lord Vishnu. என்ன பண்ணிட்டு இருந்தாரு, அவர் கேரிங்கா இருந்திருக்கா கயாது. இவர் வந்து டெய்லி நாரதா என்ன பண்ணார், நாராயணன், ஸ்ரீமன் நாராயணனோட ஸ்டோரி எல்லாம் சொல்லிட்டே இருந்தார், டெய்லி சொல்லிட்டு இருந்தார். இது யாரு கேட்டுட்டு இருந்தார், பயத்துல இருக்கிற பாப்பா யாரு, பிரகலாதன். அப்போ பயத்துல இருக்கும் போதே அவர் வந்து பகவானை பத்தி கேட்டு அந்த ஞானம் வந்துடுது. அப்போ வெளியில வரும்போது அவருக்கு என்னதான் சொன்னாலும் இல்ல, நாராயணன் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதான் வந்து ப்ரிஃபேஸ், இதுக்கு முன்னாடி ஸ்டோரி வந்து சொல்றேன். And she developed a sense of attachment for Lord Vishnu. After listening to his stories, her unborn baby also used to listen to the story, and he would go on to become one of the biggest devotee of Lord Vishnu. அதனாலதான் இப்போ வந்து இந்த காலத்திலயும் வந்து பிரெக்னன்ட் லேடிஸ் என்ன சொல்றாங்கன்னா, நல்ல கதைகள்லாம் படிங்க, இந்த டைம் பாஸ் மாதிரி இந்த நாவல்ஸ் அதெல்லாம் படிக்காதீங்க, நல்ல சுவாமி கதையெல்லாம் படிச்சுன்னா இது வயசுல இருக்கிற குழந்தை கேட்டு இருக்கும். இப்ப நல்ல பக்தனா திகழ்ந்து அவர் வெளியில வந்தார். எஸ், இது வந்து நான் ரொம்ப எங்கெல்லாமோ தேடி பிடிச்சு போட்டிருக்கேன். ஆனா இன்னும் தமிழ்ல மீனிங் பண்ண முடியல எனக்கு. அது பண்ணினாலும் அப்புறம் கரெக்ஷன் பண்ணோம், எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. அப்புறம் இது ரெண்டு பிக்சர் போட்டிருந்தாங்க, அப்ப அதுக்கு ஒரு டைட்டில் போட்டேன். Hiranyakashipu decided to go to deep in the jungle and pray to Lord Brahma for the boon of immortality. சாகா வரம் வேண்டி அவர் வந்து டீப் ஜங்கல்ல போயிட்டு, பாம்பு புத்து எல்லாம் இருக்கு, இல்ல எறும்பு புத்தா என்ன தெரியல, அதெல்லாம் இருக்கு. ஆனா அவர் வந்து இது தபஸ் பண்ணி அந்த வரம் வாங்குறதுக்கு, வரம் கேட்டு பெறறதுக்கு அந்த மாதிரி தபஸ் பண்ணிட்டு இருந்தார். He soon forgot about all his worldly desires and senses, and he was lost in
மெடிடேஷன், எல்லாம் மெடிடேஷன் பண்ணிட்டு இருந்தாரு. குழந்தை பிறந்த எப்படி பிரகலாத மகாராஜா being just 5 years old boy, he himself received this knowledge in the womb of his mother through the spiritual master Narada Muni. நாரத முனியோட இதுல குட்டீர்ல இருந்ததுனால, அவ அம்மா இருந்ததுனால குழந்தை வயசுலயே இருக்கும்போது நாரத முனி என்னெல்லாம் கதை சொல்றாரோ அதெல்லாம் கேட்டுருந்தோம். அப்புறம் பிரகலாத் மகாராஜா அதுக்கப்புறம் என்ன எடுத்தாரு, ஸ்கூல் போகும்போதும் ஸ்கூல்ல போனாலும் என்ன அவருக்கு என்ன சொன்னாலும் அதுக்கு அவர் கேட்டுக்க மாட்டேங்கிறார். உங்க அப்பா தான் கடவுள், உங்க அப்பா வந்து இரண்யகசிபுவை நம்ம சொன்னா இது சொல்றது இல்ல, இவர் வந்து நாராயணன். நம்ம அவர் படிக்கிறது, அவர் படிக்காத இருக்கிறது மாத்திரம் இல்லாம இருக்கிற பசங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். கடவுள் அவர் தான், எங்க அப்பா எல்லாம் கடவுள் இல்லைன்னு. அப்ப அவங்களுக்கு கேட்டு நாராயண நமன்னு சொல்லிட்டு அவரும் சொல்ல ஆரம்பிச்சிடலாம் பசங்க எல்லாம். Prahlad Maharaja instructs his schoolmates in the transcendental science of self-realization, much to the dismay of his atheistic father, Hiranyakashipu. இதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இதுல இருந்து ஆக்சுவலி ஸ்லைடு ஆரம்பிக்கிறது. இதுக்கு முன்னாடி வெறும் பிக்சர் கொடுத்திருந்தாங்க, அதுக்கு ஒரு பேரு போட்டு ஒரு நம்ம தேடி எடுத்தேன். ஓகே, இது இங்கிலீஷ்ல யாருக்கு படிக்க வரும், ஏன்னா நான் தமிழாக்கம் பண்ணல, எனக்கு ரொம்ப அது டைமே இல்லை. அப்படி நான் அடுத்த வாரம் முடிஞ்சா செகண்ட் பார்ட் நான் பண்ணலாம். யாரெல்லாம் இங்கிலீஷ் ஒழுங்கா நல்லா படிக்க தெரியும்னா அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். அப்புறம் சுலோச்சனா மாதாஜி ஆரம்பிங்க. அப்புறம் 2-3 பேர் இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல எல்லாருக்குமே நல்லா படிக்க வரும்னா டைம் வேஸ்ட் ஆகாக்கி படிச்சுட்டே போலாம். ஏன்னா இதே ஒரு 50 ஸ்லைடு இருக்கும், 47 ஸ்லைட்ஸ் இருக்கு. எஸ் மாதாஜி படிக்க ஆரம்பிச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் படிக்கணுமா? ஸ்லோகம் படிக்கிறா முடியலையா உங்களால? ஸ்லோகம் ஹிந்திலயோ சான்ஸ்கிரிட்லயோ இருந்தா ஈஸியா படிப்பேன் நான். மாதாஜி நீங்க ஹிந்தி சான்ஸ்கிரிட் போட்டா எனக்கு உங்களுக்கு தான் படிக்க வரும், தமிழ்ல வராது. மாபேஷ்டா விபுத்தா சேஷதः சர்வேஷம் பத்ரம் அஸ்துவஹ மத்தர்ஷனம் ஹி பூதானாம் சர்வ ஸ்ரேயோபத்யதே ஞாதம் ஏதஸ்ய தௌர்தம்யம் தைத்யபாசாதாஸ்ய யத் தஸ்ய சாந்திம் கிருஷ்ண கரிஷ்யாமி கலம் தத்வத பிரதீக்ஷதா. ஏன் வந்து ஸ்லோகம் படிக்கணும்னு சொல்றேன்னா அது ஒரு பழக்கம் ஆயிடும். இல்லடா படிச்சா போல யாருக்கு என்ன புரிஞ்சது எனக்கே புரியல, உங்களுக்கும் புரிஞ்சிருக்காது. சரி, டைம் வேஸ்ட் தான். அதனால டைம் வேஸ்ட் நினைக்க கூடாது. பாகவதம் படிக்கிறது இஸ் ஆல்வேஸ் குட் இல்லையா? கேட்டாலும் நல்ல புண்ணியம், சொன்னா அதை விட புண்ணியம். மீனிங் பட் ஃப்ளூவெண்டா படிக்கணும்னா ஐ ரிக்வயர் சான்ஸ்கிரிட். அதுலதான் எனக்கு ஃப்ளூவெண்டா ஸ்லோகம் படிக்க வரும். அப்ப உங்ககிட்ட புக் நம்பரை பார்த்து வச்சுட்டு புக்கை பார்த்து படிக்கலாமே. இருக்கா புக்? புக் இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு அது மாதிரி பண்றேன் நான். அந்த மாதிரி பண்ணுவோம். எஸ். ஹிந்தி கூட பேச. The voice of the Lord vibrated as follows. O best of learned persons, do not fear. நான் சொல்லிடுறேன், மீனிங் சொல்லிடுறேன். ஓகே, நான் எக்ஸ்பிளைன் தான் பண்ண போறேன். So the voice of the Lord said, நக்க பகவான் சொல்றார், என்ன சொல்றார்? Oh best of learned persons, do not fear. பயப்படாதீங்க. I wish all good fortune. ஏன்னா இப்ப நம்ம ப்ரிஃபேஸ் பார்த்துட்டோம். இப்ப அது நான் போன அவதாரம் வரைக்கும் போடல. சடன்லி இப்படி போடும்போது என்ன சொன்னார் அப்படின்னு ஆயிடும். ஏன்னா பாகவதம்ல இருந்து எடுத்திருக்கு. இப்ப 7.4.25-26 எடுத்திருக்காங்க. 7.4.25-26. அப்ப 23, 24 என்ன இருந்ததுன்னே தெரியாது நமக்கு. பாகவதம்ல கண்டினியூஸ் ஸ்டோரி இருக்கும். நமக்கு நடுவுல இருந்து எடுத்து கொடுத்ததுனால நமக்கு இப்போ பகவான் சொன்னார், ஓ லேர்னட் பர்சன், யாரு லேர்னட் பர்சன் சொல்றாங்கன்னு புரியாது. இப்ப நம்ம வந்து ஒரு மாதிரி ஸ்டோரி பார்த்ததுனால அதோட ரிலேட்டடா நமக்கு புரிஞ்சுக்கிட்டு இல்லையா? அதனால நான் போட்டிருக்கேன். எல்லா அவதாரத்துக்கும் இப்ப நான் போடலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். So it will be good for everybody. So அவர் என்ன சொல்றாங்க? ஓ learned persons, do not fear. நான் இருக்கேன் அப்படின்னு. I wish all good fortune to you. எல்லாம் உங்களுக்கு நன்மை நடக்கும். Become my devotees by hearing and chanting about me and offering me prayers. நல்லா அது பகவத்கீதையில அவ்வளவுதான் சொல்றேன். என்ன நல்லா பூஜை பண்ணுங்க, என்ன நல்லா ப்ரே பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு நல்லதே பண்ணுவேன். For these are certainly meant to award benedictions to all living entities. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இருக்கிற லிவிங் பீயிங்ஸ்க்கு எல்லாம் நான் வந்து அருளுவேன். பெனடிக்ஷன்னா I will give you all good fortune. நல்லதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பேன். I know all about the activities of Hiranyakashipu. எனக்கு எல்லாம் தெரியும். Hiranyakashipu என்னெல்லாம் பண்ணினார், என்ன மாதிரி வரம் எடுத்திருக்கார், அதுக்கப்புறம் என்ன மாதிரி அட்டூழியம் பண்றார், எல்லாம் எனக்கு தெரியும். நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். And shall surely stop them very soon. அதனால நான் வந்து எப்படி வந்து அவதாரம் எடுத்து அதை நிறுத்துவேன் அப்படின்னு. Please wait patiently until that time. அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுத்துன்னு இருங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆரம்பமே இதுதான். எஸ், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் யார் படிக்கிறீங்க மாதாஜி? சித்திரலேகா மாதாஜி, அருட் செல்வம், ருக்மிணி மாதாஜி, பபிதா மாதாஜி, யார் வேணா படிக்கலாம். பபிதா மாதாஜி படிங்க.
படிக்கிறேன் மாதாஜி. யாரும் நான் இப்ப கேட்டவாதான் படிக்கணும் இல்ல, எனக்கு அந்த ஸ்கிரீன்ல அதுதான் தெரிஞ்சது. வேற யாரும் உனக்கு படிக்கலாம். நிர்வைராய பிரசந்தாய, அழகா ராகத்தோடு பாடுங்க. निर्वैराय प्रसन्ताय स्वसुतयं महात्मने प्रहादय यद द्रुहेत धनस्येपि वरोचितं. हरे कृष्ण माताजी. போட்டுடுங்க சொல்லிருக்கேன். அப்பி அப்பி अपि வரோஜிதம். अहेसि अपि वरोचितं. பழக்கம் வரும் இல்லையா மாதாஜி, ஸ்லோகம் சொல்றது பழக்கம் வருங்க. அதனால நான் வந்து கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல அப்படி. ஓகே, இதுல என்ன சொல்றாருனாக்கா, when Hiranyakashipu teases the great devotee Prahlada, his own son, who is peaceful and sober, ரொம்ப நல்ல பிள்ளை, அவர் ஒன்னும் இதுக்கே போக மாட்டார், நல்ல சாந்தமான பிள்ளை. யாரு? ஹிரண்யகசிபோட பிள்ளை. ஹிரண்யகசிபு ராட்சசதான், ஆனா அவரோட பிள்ளை எப்படி ரொம்ப சாந்தமா இந்த மாதிரி இருந்தார். சோ அவருக்கு வந்து யாரும் எனிமே கிடையாது. He and who has no enemy. I shall kill Hiranyakashipu immediately despite the benediction of Brahma. அப்ப வந்து அந்த மாதிரி ஒரு பிள்ளையோட அப்பா எப்படி, ஹிரண்யகசிபு ரொம்ப ராட்சச குணத்தோட இருந்தார். அவனை எப்படி நான் கொல்லுவேன். பிரம்மாவோட வந்து வரம் பெற்றிருக்கார், என்னது சாகா வரம் பெற்றிருக்கார். இருந்தாலும் அதெல்லாம் கண்டிஷன்லாம் அதுவும் தாண்ட மாட்டேன். ஆனா வந்து எப்படி நான் அவனை வந்து கொன்னு குவிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்கிறீங்க மாதாஜி? See, I may not have to ask. அடுத்தது யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணா அவளை சான்ஸ் கிடைக்கும், இல்லாட்டி நானே படிச்சிருக்கேன். न्यष्ट क्रीडनको बालो जद्वत्तन्मा मनस्तया कृष्ण ग्रह गृहीतात्मा न वेद जगत् कीदृशम्. From the very beginning of his childhood, Prahlad Maharaja was uninterested in childish playthings. அவர் சின்ன வயசுல இருந்து எப்படி குழந்தைகள்லாம் விளையாடுற போலயா அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்டே இருக்காதாம். ரொம்ப சீரியஸா ரொம்ப இது டிவோட்டடா அப்படி இருந்திருக்காராம், பகவானோட தியானத்தை இருந்திருக்காராம். Indeed, he gave them up all together and remained silent and dull. என்னது விளையாடெல்லாம் போக மாட்டாராம், அப்படியே ஒரு இதுல உட்கார்ந்துட்டு இருப்பான், சைலண்டா உட்கார்ந்துட்டு டல்லா ஒரு மாதிரி உட்கார்ந்துப்பான். பட் பீயிங் ஃபுல்லி அப்சார்ப்ட் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஆனா மனசுல என்ன இருக்கும், முன்னாடி இருப்பார், இது விளையாட்டுக்கெல்லாம் போக மாட்டேன், ஆனா எப்பவுமே கிருஷ்ண பக்தியில இருந்திருக்காரு. Since his mind was always affected by Krishna consciousness, he could not understand how the world goes on being fully absorbed in the activities of sense gratification. இவ்வளவு சின்ன குழந்தை என்ன நினைக்கிறதா, இப்படி பகவான் நினைச்சு நான் நிம்மதியா ஒரு சந்தோஷத்துல இருக்கேன், ஆனா ஏன் மனுஷாலாம் இப்படி இருக்கா, அவளுக்கு வந்து பகவான் பக்தி வேண்டாம், சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இருக்குது, அது அந்த பொருள் வாங்கினேன் இந்த பொருள் வாங்கினேன் அதுல சந்தோஷம், அதுல எல்லாம் ஒரு சந்தோஷம். அவ சென்ஸ் கிராட்டிபிகேஷனை நல்லா சாப்பிடணும் அதுல ஒரு சந்தோஷம், நல்லா எதையாவது பாட்டு கேட்கணும், சினிமாவுக்கு போகணும், அந்த மாதிரி வேற அதர் தன் நம்ம சென்ஸ் என்னெல்லாம் கண்ணு மூக்கு காதெல்லாம் இருக்கு, அதை திருப்திப்படுத்துறதுக்கு இவ்வளவு வந்து கஷ்டப்படுறாங்க, வேலைக்கு போறாங்க, எல்லாம் பண்றாங்க. பகவானோட இதுல ஏன் வந்து மனசு லயிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பாப்பாக்கு இதெல்லாம் இது வரதான். இது யாரும் ஸ்டோரி எழுதல, இந்த பாகவதத்துல எழுதியிருக்கு, பாகவதத்தோட மீனிங்கே தான் போட்டிருக்கு. இது நத்திங் இஸ் குக்ட் அப் ஸ்டோரி, யாரும் அந்த மாதிரி கதையாளத்தை எழுதியிருக்காங்க இல்ல, பாகவதத்திலே இந்த மாதிரி கொடுத்திருக்கு. பிரகலாத் மகாராஜுக்கு அந்த மாதிரி 5 வயசு குழந்தைக்கு இந்த மாதிரி தோன்றதான். ஏன் இவாள்னா மனுஷாலாம் இந்த மாதிரி பகவானை நினைக்காம அவாவா ஐம்புலன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு வேண்டி இவ்வளவு வந்து வேலை செய்யறாங்க, அதை திருப்திப்படுத்துறதுக்கு. எஸ், வேற யார் படிக்கிறீங்களா? அதுதான் சுலோச்சனா மாதாஜியோட கை வேற யாரெல்லாம் இருக்கீங்க? ஐயோ இவ்வளவு பேர் இருக்கீங்க. நாராயணசாமி பிரபுஜி பேர் வேற கோக்கணுமாண்ணா, அப்பதான் படிப்பீங்களா? ஹரே கிருஷ்ணா. நிவேதிதா மாதாஜி இப்ப யார் படிச்சா? பபிதா மாதாஜி படிச்சா? சித்திரலேகா மாதாஜி படிங்க, என்ன இப்ப டைம் வேஸ்ட் ஆகுது, ஒருத்தரே படிங்க. பர்யாத்னம் அஸ்னாம் அஸ்யா சாந்தம் சந்யாச பிரபயான் புரவான் ननु संत्यांत यत्नी गोविंदा परिराम्बिता है परिरंबिता ராம்னக மேல இது வந்துரும். கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, என்ன தமிழ்ல நான் போடல சொன்னேன் இல்லையா, ரொம்ப இருக்கு ஸ்லைட்ஸ் நிறைய இருக்கு எனக்கு நேரம். அடுத்த ஸ்லைட் परिरम्बिता है परिरंबिता. Okay. அப்போ பிரகலாத் மகாராஜ் was always the absorbing thought of Krishna. அப்ப இந்த சின்ன குழந்தை என்னது எப்பவுமே கிருஷ்ணா பக்தியில அப்படியே கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்துதான், எந்த நேரமும் அது absorbed in the thought of Krishna. Thus being always embraced by the Lord, he did not know how his bodily necessities such as sitting, walking, eating, lying down, drinking and talking were being automatically performed. என்ன பண்றதுன்னே அது தெரியாதான், அது பாட்டுக்கு வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்ததா, ஆனா அதுலயே உட்கார்ந்து சாப்பிடுறது ஒன்னும் அது வந்து நினைவில்லாம அப்படியே
டிரான்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு இதுல ஏன்னா மயக்க நிலையில அவர் வந்து பகவானையே திங்க் பண்ணிட்டு அதை எப்படி சாப்பிடுறாரு எப்படி இருக்கணும் ஒண்ணும் தெரியாம அது பாட்டுக்கு அவரோட வேலையை என்னது நடக்கிறது எல்லாமே அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்ததுதான். ட்ரிங்கிங், லைங் டவுன், டாக்கிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தான் ஆட்டோமேட்டிக்கலி பர்ஃபார்மிங், நாட் நோயிங்லி. இப்ப இந்த காலத்து பசங்க எல்லாம் எவ்வளவு இது என்னது சாட்டியம் என்ன சொல்லுவாங்க, சாட்டியத்துக்கு என்ன சொல்லுவாங்க மாதாஜி, சுலோச்சனா மாதாஜி, பிடிவாதம். பிடிவாதம் பிடிச்ச எல்லாத்துக்கும் ஒரு பிடிவாதம் பிடிக்கும். அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாம சமத்து குழந்தையா இருந்தான். எஸ். அடுத்தது யார் படிக்க போறாள்? ஹரே கிருஷ்ணா. சுலோச்சனா மாதாஜி படிங்கோ. நம்ம 3 பேரை படிக்கலாம். இன்னும் 2 பேர் தான் ஆண்ட்ரேஸ். நம்ம 3 பேரை மாத்தி மாத்தி படிக்கலாம். क्वचित् बुद्भति वैकुण्ठ चिन्ता शबल चेतनः क्वचित् वसति तच्चिन्तात् आह्लाद उद्गायति क्वचित्. அப்போ இதுல என்ன கொடுத்திருக்க, பிகாஸ் ஆஃப் அட்வான்ஸ்மெண்ட் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஹி சம்டைம்ஸ் கிரைட். ரொம்ப பகவான் பக்தியில இருக்க ஒரு மாதிரி சொல்லக்கூடாது, நம்ம ரொம்ப படிப்பு நிறைய இருந்தா கூட இந்த சோடா பாட்டில் சொல்லுவோம். ரொம்ப படிப்பு படிச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அந்த கண்ணாடி வந்துடும், இவ்வளவு எல்லாம் படிக்காதேப்பா அப்படின்னா. அப்ப அந்த மாதிரி இருக்க வேண்டாம், எல்லா ஆக்டிவிட்டியும் இருக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த குழந்தைக்கு என்ன எடுத்தான், அது அப்படியே டிரான்ஸ்ல இருந்தாலும் சடன்லி என்ன பண்ணுமா, ஹி சம்டைம்ஸ் கிரைட், சிலப்போ அழுமா, சம்டைம்ஸ் லாவ் சிரிக்குமா, சம்டைம்ஸ் எக்ஸ்பிரஸ் ஜுபிலியேஷன், ரொம்ப ஹாப்பி அப்படி இப்படி பகவான் நினைச்சு அந்த மாதிரி இருக்குமா. அண்ட் சம்டைம் சாங் லவுட்லி, அது அதே இதுல இருக்கும், அப்படி பாட்டும் பாடுமா, அழகும் செய்யுமா, அந்த மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட். எஸ், சித்திரலேகா மாதாஜி படிங்க. நிவேதிதா நீங்களும் தான் படிச்சாலே பபிதா மாதாஜி படிக்கவா மாதாஜி? நதாதி நதாதி வசேத் உத்காந்தோ விலாஜோ ரஜ்யதி வசத் வசித் தத் பாவன யுக்தாஸ தன்மயோ அனுச்சகாரஹ. Sometimes upon seeing the supreme personality of God, அவருக்கு கண்ணுக்கு தெரியறதாம், பகவான் எல்லாம் கண்ணுக்கு தெரியாது. பிரகலாதா மகாராஜ் would loudly call in full anxiety, பகவானே அப்படின்னா கத்துமா. அதுக்கு அவருக்கு கண்ணுக்கு தெரியறது, பகவான் எல்லாம் கண்ணுக்கு தெரியாது. He sometimes lost his shyness in jubilation and began dancing in ecstasy. வெக்கமானம் எல்லாம் ஒண்ணும் இல்லாம அதுக்கு அப்படியே பார்க்கறதா, அப்படியே யாரெல்லாம் பாக்குறாங்க நம்ம அந்த ஒரு லஜ்ஜை இல்லை ஒண்ணும் இல்லை, அது பாட்டுக்கு ஆடுறதா பாடுறதா எல்லாம் பண்றதா. And sometimes being fully absorbed in thoughts of Krishna, he felt oneness and imitated the pastimes of the Lord. பகவான் ஐக்கியம் எல்லாம் கிடையாது, அந்த வேர்ட் இஸ் ராங். பகவான் கூட எப்படி ஒன்றி அவ்வளவு பகவான் நெருக்கமா பார்த்து அவருக்கு வந்து எல்லா பாஸ்ட் டைம் பகவானோட இந்த பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் நினைவு பண்ணி அது ரொம்ப ஹாப்பி. ஜுபிலியன்னா என்னது, ரொம்ப அது வந்து சந்தோஷப்பட்டுக்கிறதாம். இமிட்டேட்டட் த பாஸ்ட். ஏன்னா பகவான் பண்ண பாஸ்ட் டைம் எல்லாம் இது இமிட்டேட் பண்ண ஆரம்பிச்சு அதெல்லாம் பண்ணிட்டு இருந்ததான். அப்ப நார்மல் பர்சனை பார்த்தா என்ன சொல்லுவாங்க, என்ன இது பைத்தியக்காரதாம இந்த குழந்தை பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அது ஆக்சுவலி பகவானோட நிலையில இருந்து. சாரி 41. எஸ், படிங்க நிவேதிதா வச்சா ஹேண்ட் ரைஸ் பண்ணி வைங்க. யாரெல்லாம் படிக்கிறோம் ஹேண்ட் ரைஸ் பண்ணா then you'll be given. மாதாஜி அது இங்கிலீஷ்ல இருக்கறனால நான் படிக்கல மாதாஜி. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். யார் கம்ஃபர்ட்டபிள்? நான் படிக்கிறேன் மாதாஜி, நான் படிக்கிறேன். ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. क्वचित sometimes sometimes not क्वचित उत्कुलकास तुस्निम अस्ते संस्परस निर्वृथा अस्पन्ते प्रणयानन्दा असि सलीला मिली ते सनहा. Okay. Sometimes feeling the touch of Lord's lotus hands, sometimes அது ஃபீல் கூட ஆகுமா, பகவானோட கையை தொட்டேன் அப்படின்னு. He became spiritually jubilant. ரொம்ப அப்படியே ஆனந்தப்பட்டுக்கிறதா, நான் பகவானை தொட்டுட்டேன், பகவான் என் கையை தொட்டார் அந்த மாதிரி. And remain silent, his hair standing on end அப்படின்னு மயிர் பூச்செறியர் தான் இருக்கு, அதுக்கு பகவானை நான் தொட்டுட்டேன் அப்படின்னு. அப்புறம் and tears gliding down from his half closed eyes. அப்படியே கண்ணு அப்படி ஒரு மயக்க நிலையில இருந்தா கண்ணு எப்படி இருக்கும், ஃபுல்லா க்ளோஸ்டா இருக்காது இல்லையா, ஹாஃப் இதுல இருக்கும். அப்படியே நினைச்சு அது அழகாம், பிகாஸ் ஆஃப் his love for the Lord. அவ்வளவு ஃபீல் பண்ணி அது எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. எல்லாம் பாகவதத்துல இருக்கு. nobody has cooked up story. again I'm reminding you, இது யார் எப்படியோ கதையெல்லாம் அளத்திருக்காங்க அப்படின்னு நினைக்க கூடாது. பாகவதத்துல இருக்குன்னா இது ஆக்சுவலி உணர்ந்துதான் எழுதியிருக்காங்க. ஓகே, இது அடுத்தது நான் படிச்சோம். ச உத்தம ஸ்லோக பதாரவிந்தயோர் நிஷேவயா கிஞ்சன சங்கலப்தயா தன்வன் பராம் நிவ்ருதிம் ஆத்மனோ முஹுர் துஸ்ஸங்கதீனஸ்ய மனஸ் ஷமம் வ்யதாத்.
இதுல என்ன சொல்றது, because of his association with perfect unalloyed devotees who had nothing to do with anything material, Prahlad Maharaja constantly engaged in the service of Lord's lotus feet. ஏன்னா அவர் வந்து எப்பவுமே பகவானுடைய சங்கத்துல ஐக்கியமாயி அந்த ஐக்கியம்னா அந்த தாட்லயே இருந்ததுனால அவருக்கு வேற ஒன்னும் மெட்டீரியல் ஆசையே இல்லை, வேற பொருள் ஆசைக்கு அவருக்கு விருப்பமே இல்லை. அவர் இப்ப எந்த நேரமும் பகவானோட இதுலயே பகவானோட தாட்லயே இருந்துருந்தார். Constantly engaged in the service of Lord's lotus feet. By seeing his bodily features when he was in perfect ecstasy, persons very poor in spiritual understanding, யாருக்கு வந்து இந்த பகவானோட இதெல்லாம் தெரியாதோ அவங்க அவரோட இந்த மாதிரி நிலைமையை பார்த்துட்டு என்ன சொல்றாங்களாம், by seeing his bodily features when he was in perfect ecstasy, persons very poor in spiritual understanding became purified. ஓ, அவங்களும் பியூரிஃபை ஆயிட்டாங்களாம். நான் நினைச்சேன் அவங்க வந்து கேலி பண்ணுவாங்கன்னு. இல்ல என்ன போட்டிருக்கு, அந்த மாதிரி இருக்கிற பிரகலாத மகாராஜா பார்த்துட்டு பார்த்தவங்க கூட இவர் வந்து பியூரிஃபை பண்ணிடுறார் அந்த மாதிரி. இன் அதர் வேர்ட்ஸ், பிரகலாத் மகாராஜா bestowed upon them transcendental bliss. அப்படி நம்ம வந்து ஒரு சத் சங்கத்துல வந்து நம்ம வந்து வைப்ரேஷன்ல எல்லாருக்கும் அது கொடுக்குறோம் இல்லையா, நல்ல விஷயம், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட நமக்கு நல்லது வரும், கெட்டவா கூட கெட்டதுதான் வரும் இல்லையா. அப்ப இவர் கூட இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமும் நல்லதெல்லாம் அந்த டிரான்சென்டென்டல் பிளிஸ் அப்படின்னா எனக்கு பகவான நினைச்சுட்டு உள்ள ஒரு சந்தோஷம் வந்து அவங்களும் உணர ஆரம்பிச்சுட்டாங்க. இல்லையா. இப்ப வந்து இதெல்லாம் அவரோட கொஞ்சம் இது சொல்லியாச்சு. இப்போ there will be discussion between Hiranyakashipu and Prahlad Maharaj. அவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சுலோச்சனா மாதாஜி எடுத்துக்கலாம். भागवते महाभागे महात्मनि हिरण्यकशिपो राजनगरोदगमात्मजे. மாதாஜி சுலோச்சனா மாதாஜி எதை படிக்கிறேன்? 42 தானே மாதாஜி? 43 எல்லா ஸ்லோகம் இல்ல மாதாஜி, பாகவதம்ல நிறைய இது சாப்டர்ஸ். ஓ 5.4 வேணுமா? 7.5.4 7th canto. ஏகாதஸ் एकदासुरराट पुत्रम संघमारोप्य पांडव प्रपच्च कथ्यतां वत्स मन्यते साधु यद्भवान्. சோ என்ன சொல்ற, அப்ப அப்பா வந்து அந்த குழந்தைய மடியில வச்சுட்டு அப்ப அப்பாவும் ஹிரண்யகசிபுவும் பிரஹ்லாத் மகாராஜா என்ன பேசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு 7-8 ஸ்லோகம் கொடுத்திருக்காங்க. சோ மை டியர் கிங் யுதிஷ்டரா, இது வந்து வேற யாரோ சொல்றது. ஒன்ஸ் அப்பான் அ டைம், விதுரர் தான் சொல்றான்னு நினைக்கிறேன். யுதிஷ்டர் சொல்லிட்டு ஒரு நாளைக்கு கிங் ஆஃப் த டிமன்ஸ் தட் இஸ் ஹிரண்யகசிபு took his son. அவர் சொல்ற ஸ்டோரி தான் இப்ப நமக்கு வந்து என்னது அவரோட அவதாரம் நம்ம பாக்குறோம். ஓகே, எப்படி நம்ம பகவத்கீதால எப்படி இவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, அந்த ராஜா சொல்றது தானே நம்ம அப்புறம் வந்து இதா பாக்கணும் இல்லையா, அந்த மாதிரி. Okay, once upon a time, the king of the demons, that is Hiranyakashipu, took his son Prahlada on his lap, madila vechundu, very affectionately, romba aasya kekran, my dear son, please let me know what you think is the best of all subjects you have studied from your teachers. நீ இதுவரைக்கும் படிச்ச சப்ஜெக்ட்ல எது உனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்டா இருந்தது சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ அப்பா நல்லா என்கொயர் பண்றாங்க. இந்த பிக்சர் பொருந்தாது, இந்த பிக்சர் வேணா அந்த மாதிரி பெரிய பிள்ளை மடியில உட்கார போல பிக்சர் கிடைக்கல, இதுதான் இருந்தது. அப்ப இதுதான் வந்து we should think as if he is a grown up boy, little ஒரு 4-5 வயசு இருக்கும், ஸ்கூல் போக ஆரம்பிச்சாச்சு. உனக்கு ஸ்கூல்ல வந்து நல்ல சப்ஜெக்ட் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களே, எல்லா சப்ஜெக்டும், அதுல எது உனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் அப்படின்னு. அப்ப இதுல என்னது, सम्यक् विधरयतं बालो गुरुगेहि जतिभिः विष्णु पक्षैः प्रतीक्षर्णैः नाभिद्येतेसय धीर्यता. हरे कृष्ण माताजी. Hiranyakashipu advised his assistant, அப்புறம் இந்த சேவகர்கள்லாம் இருப்பாங்களே அவங்க வந்து ஹிரண்யகசிபு சொல்றா அவர்கிட்ட, மை டியர் டிமன்ஸ், give complete protection to this boy. பிள்ளைக்கு நல்ல ப்ரொடெக்ஷன் கொடுங்க, நல்ல என்ன எங்க போனாலும் தனியெல்லாம் போக கூடாது, எல்லாம் ப்ரொடெக்ஷன் கொடுங்க. at the gurukula, give protection to this boy at the gurukula where he is instructed. எங்க படிக்கிறாரோ அந்த குருகுலத்துல அவருக்கு நல்ல பாதுகாப்பு எல்லாம் கொடுங்க. so that his intelligence will not be further influenced by Vaishnavas who may go there in disguise. வைஷ்ணவாஸ் தான் அங்க வருவாங்க படிக்கிறதுக்கு, அவங்கள பார்த்து இவன் வந்து காப்பி பண்ணி அவங்கள இன்ஃபுளுன்ஸ் ஆகக்கூடாது, அவங்க பக்கம் சாயக்கூடாது. அதனால நல்ல ப்ரொடெக்ஷன் பார்த்து அவனை வந்து போத்தி நல்ல இதா கொண்டு போங்க, கூட்டின்னு வாங்க, அந்த மாதிரி இருக்கணும், அவங்க நல்ல பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு. ஓகே, அடுத்தது 5.7 ஒரு நிமிஷம் கரெக்ட் தானே? எஸ் சித்ரலேகா மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணிட்டாங்க, இப்ப நான் படிச்சோம். யதா
यथा भ्राम्यति अयो ब्रह्मन् स्वयं आकर्ष सन्निधौ तथा मे विद्यते चेतस चक्रपाणे यदश्रया. ஓ பிராமணா சொல்றேன், இன்னும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். ஓ பிராமணா, யாரு சொல்லி கொடுக்க போறாளோ அந்த பகவான் பிராமணாஸ்க்கு புத்தி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. Oh Brahmanas, that is teachers, as iron can attract the magnet by a magnetic stone, moves automatically towards the magnet. இப்போ வந்து அயன்னா தெரியும் இல்லையா, இரும்பு. இரும்பு எப்படி மேக்னெட், அதுக்கு என்ன சொல்லுவா, மேக்னெட்டுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியுமே மேக்னெட்னா இரும்பு. காந்தம், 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 காந்தம். அது எப்படி இழுத்து வந்து போறதோ அதே போல my toward the magnets, my consciousness having been changed by his will is attracted by Lord Vishnu, who carries a disc in his hand. Thus I have no independence. இது யாரு சொல்றா? அவர் தான் இரணிகசிபு தான் சொல்றார். அவரே இது சொல்லணும், இது ஆக்சுவலி பிரகலாதன் தான் சொல்லணும். தெரியல, இது வந்து இப்ப பாருங்க, that's why it's a little confusion. இது வந்து நம்ம பார்த்த 7, 8, 9, 10, 11, 12, 13 எல்லாம் இல்ல. சடன்லி இது வந்த போது இது கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு. ஓ பிராமணன், எனக்கு தோன்றது இவர் தான் சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறேன். அரே பிரகலாத், எனக்கு வந்து காந்தம் எப்படி அந்த இரும்பு எல்லாம் இழுக்கிறதோ அது எனக்கு அப்படி வந்து அவரோட சக்கரம், யாரோட விஷ்ணுவோட சுதர்ஷன சக்கரம் வந்து என்னை வந்து நல்லா இழுக்கிறது. ஐ ஹவ் நோ இண்டிபெண்டன்ஸ், என்னால வேற ஒண்ணும் பண்ண முடியாது, அது என்ன இழுக்கிறது அப்படின்னு. என்ன இவர் கூட கிருஷ்ணாவை ப்ரே பண்றதுக்கு இழுக்கிறது அப்படின்னு. அப்புறம் நீங்களும் நான் தான் சுலோச்சனா மதை படி. ஓ பபிதா மதை. इतीतं विविधोपायैः भीषयन् सर्जनादिभिः प्रह्लादं ग्राहयामास त्रिवर्गस्योपपादनम्. அப்ப அவரோட டீச்சர் பேர் என்னது? ஒருத்தர் பேர் சந்தா, இன்னொரு பேரு அமர்தா. சந்தா, அமர்தா. The teachers of Prahlad Maharaja chastised and threatened their disciples. எல்லாரும் கண்டிச்சு இதா பண்ணி வச்சிருக்காரு. என்னது என்னமா கண்டிச்சு வச்சிருக்காரு இன் வேரியஸ் வேஸ். எல்லாம் இது சாம வேத தண்டை எல்லாம் சொல்லுவாங்களே, அடிச்சோம் துன்புறுத்தி மிஸ் அப்படி. நம்ம அந்த காலத்துல டீச்சர், இந்த காலத்துல இல்ல, அந்த காலத்துல டீச்சர் எல்லாம் அப்படி குச்சி வச்சுன்னு படிப்பா. அந்த பெரம்பு பார்த்தாலே நம்ம பயந்துட்டு சரின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிப்போம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ அவ எல்லா விதத்துலயும் சத்தம் போட்டு நல்லா கண்ணெல்லாம் உருட்டி வச்சு குச்சி எல்லாம் காட்டி எல்லாரையும் வந்து இது த்ரெட்டன் பண்ணி வச்சிருக்கா. Threatened their disciple in various ways and began teaching him about the paths of religion, economic development and sense gratification. This is the way they educated them. இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் இது பண்ணி threaten பண்ணி எல்லாரும் படிங்க அப்படி இப்படி ஸ்ட்ரிக்டா அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னது எக்கனாமிக் டெவலப்மெண்ட், என்னது எப்படி நம்ம வந்து முன்னேறணும், பணம் வசதியோடு நம்ம வந்து எப்படி முன்னேறி போனோம், அண்ட் சென்ஸ் எப்படி வந்து புலன்கள் எல்லாம் திருப்திப்படுத்தணும், நாட் புலங்க அடக்கிறது இல்லை, எப்படி திருப்திப்படுத்தணும், அது ரிலீஜியன்ல எப்படி ஃபாலோ பண்ண, இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் இது இந்த மாதிரிதான் அவங்க வந்து படிச்சு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுதானே அடுத்தது ஒரு நிமிஷம் என்ன படிச்சோம், இல்லை மிஸ்டேக் எஜுகேட்டட். அப்புறம் வந்து 19. எஸ் பபிதா மதன் படி. ककुस्तयं दैत्येन्द्रं दर्शयम् असा मत्र दुस्तं फलं कृतं. हरे कृष्ण माताजी. Sometime the teacher Sanda and Amarka thought that Prahlad Maharaja was sufficiently educated in the diplomatic affairs of pacifying public leaders. அப்படின்னா என்னது, ஒரு பீரியட் வந்த அப்புறம் இப்ப எல்லாம் நான் சொல்லி கொடுத்தாச்சு. யாருக்கு? பிரகலாத மகாராஜுக்கு வந்து எவ்வளவு பேசிக் இது உண்டு எல்லாம் சொல்லி கொடுத்துருவோம். என்ன சொல்லி கொடுத்துருக்கோம்? டிப்ளமேட்டிக் அஃபேர்ஸ். இந்த வேற வேற பிரதேசத்துல இருந்து எல்லாம் வருவாங்க, அவங்க கிட்ட எல்லாம் எப்படி பேசுறது, எந்த மாதிரி நடந்துக்கிறது, லீடர்ஸ் பப்ளிக் லீடர்ஸ் எல்லாம் வந்தா எப்படி பேசுறது, அப்பீசிங் தெம் பை கிவிங் தெம் லுக்ரேட்டிவ் போஸ்ட். எல்லாம் வந்து ஒருத்தருக்கு நல்ல இந்த மாதிரி போஸ்ட் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு மரியாதையோட பேசுறது, அப்படி டிவைடிங் அண்ட் ரூலிங் ஓவர் தெம், அவளை எல்லாம் டிவைட் பண்ணி நம்ம எப்படி அவளை வந்து ரூல் பண்ணணும் அதையும் எல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு. அண்ட் பனிஷிங் தெம், இன்கேஸ் அவங்க தப்பு பண்ணினாலும் அவங்கள வந்து பனிஷ் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் பண்ணி எல்லாம் வந்து சொல்லி கொடுத்து எல்லாம் ஆயிடுச்சு. இன் கேஸ் ஆஃப் டிஸ்ஒபீடியன்ஸ், நல்லா சொன்னபடி கேட்கலனாக்கா எப்படி வந்து பனிஷ் பண்ணணும் அதுல. Then one day after Prahlada's mother had personally washed the boy, அவ அம்மா வந்து குளிப்பாட்டி எல்லாம் இது பண்ணி வாஷ் எல்லாம் பண்ணிட்டு dressed nicely with sufficient ornaments. அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் அந்த காலத்துல அப்படிதானே, சின்ன குழந்தைகளுக்கு இந்த காலத்துல நம்ம போடுறதுல கொலுசு போட்ட கூட பயமா இருக்கு, எங்கேயாவது யாராவது காலியா எடுத்துன்னு போயிடுவாளோ, அதனால நகையை நாமளே போட்டுக்கிறது இல்லை, அப்படிதான் பசங்களுக்கு. அப்ப அந்த காலத்துல அந்த பயம்ல இருக்கல. சோ அவளுக்குள்ள அதெல்லாம் போட்டு they presented him before his father. எல்லாம் படிப்பெல்லாம் அழகா சொல்லி கொடுத்தாச்சு, நல்லா படிக்கிறான் அப்படின்லாம் நினைச்சுட்டு அம்மா வந்து நல்லா அலங்காரம் பண்ணி குளிப்பாட்டி அலங்காரம் பண்ணி அவ அப்பாவுக்கு முன்னாடி நிறுத்தியாச்சு. இப்ப அவ அப்பா வந்து கேட்பா கொஸ்டின் எல்லாம் படிச்சோடனே.
பாதையோ பதிதம் பாலம் प्रतिनन्द्याशिष्य असुर परिष्वज्य चिरं दोर्भ्यां paramam apanivritiम. When Hiranyakashipu saw that his child had fallen at his feet, வந்தா அப்பாக்கு நமஸ்காரம் பண்ணணும் இல்லையா? அப்படியே அவர் நமஸ்காரம் பண்ணும்போது ரொம்ப ஆனந்தப்பட்டுட்டாராம். and was offering obeisance. யாரு? இந்த குழந்தை வந்து இப்போ காலை தொட்டு நமஸ்காரம் பண்ணி obeisance, நமஸ்காரம் அந்த மாதிரி பண்றதாம். As an affectionate father, he immediately began showering blessings. ரொம்ப ஆனந்தப்பட்டு நீ நல்லா இருப்பா அப்படின்லாம் blessing பண்ணி upon the child and embraced him with both arms. கையாலே அணைச்சிருந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஓ, நீ எல்லாம் படிச்சுட்டு வந்துட்டியா அப்படின்னு. A father naturally feels happy to embrace his son. எப்படியும் ஒரு அப்பாவுக்கு இருக்கும் இல்லையா, நம்ம பசங்களை வந்து நல்லா அப்படி கட்டி அணைச்சேன்னா ரொம்ப ஆசை வந்து அதான் பண்ணுவோம். And Hiranyakashipu became very happy in this way. அது வந்து ரொம்ப இவ்வளவு நாளா பார்க்காம அந்த குழந்தை எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் காலைல விழுந்து நமஸ்காரம் பண்ணணும் ரொம்ப அது அவ அப்பா சந்தோஷப்பட்டுட்டாராம். அப்புறம் 21 இது கண்டினியூஸ் ஆகும். சுலோச்சனா மாதாஜி படிங்க. ஆரோப்யாங்கமவக்ராய மூர்தன்ய சுகலாம்புபிஹி. மாதாஜி 21 மாதாஜி. பாதையோ பதிதம் பாலம். அது முடிச்சுட்டே நீங்கள் பாதையோ பதிதம் பாலம். நான் இது லோ படிச்சேன். ஓகே, ஒரு நிமிஷம் இருக்கும். திரும்பி ரிப்பீட் ஆயிருக்க நிறைய நான் ரிப்பீட் எல்லாம் எடுத்தேன். ஒரு நிமிஷம் இருக்கும். இது எப்படி அப்ப 20? அப்ப 20 என்னது மாதாஜி படிங்கோ? இது தப்பா வந்திருக்கோம். 20 இதுதான் பாதையோ தான் 20. 21 என்னது? ஆரோப்யாங்கமவக்ராய. அது மிஸ்டேக் ஆயிருக்கு. இது ரெண்டுமே ஒரே மாதிரி வந்து மீனிங் அது இது மிஸ்டேக் பிகாஸ் ஐ டிடன்ட் நோட்டீஸ். நான் ஒரு இதெல்லாம் ஒண்ணுமே இருக்கல, ஒன்லி பிக்சர் தான் இருந்தது. அப்புறம் இந்த மீனிங் போட்டிருந்தா அப்ப நான் வந்து ஸ்லோகம் பை மிஸ்டேக், ஏன்னா நிறைய இருக்கா, 97 ஸ்லோகம் எடுத்து போட்டிருக்கேன். அப்ப this sloka is wrong, which whatever you are reading we will follow. Yes. Okay. ஆரோப்யாங்கமவக்னாய மூர்தன்ய சுகலாம்புபிஹி ஆசிஞ்சன் விகசத்புக்தாமிதமாஹ யுதிஷ்டிர. அது நாரத வாச்ச இருக்கா ஸ்டார்டிங்ல? இல்ல, அப்படி ஸ்டார்டிங்ல ஆமா நாரத வாச்ச தான் நானே பார்த்தேன். இங்க நாரத முனி கண்டினியூட்னு போட்டுருக்கு. அப்ப நீங்க ஆமா நாரத வாச்ச தான் அது லாஸ்ட் ஸ்லோகம். அது நாரத வாச்சல இது போட்டதுல I had put wrong. 20 ஓட நான் இது போட்டுருக்கேன். ஓகே, I will change. ஆமா. அப்ப நாரத முனி இது சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, அது வந்து இருக்கு யாருக்கு? பாண்டவரோட மூத்தவர் யுதிஷ்டருக்கு இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு அதுதானே? ஆமா, அதுதான் நினைக்கிறேன். மை டியர் கிங் யுதிஷ்டர், அவர்தான் யுதிஷ்டருக்கு இந்த கதை சொல்லிட்டு இருக்காரு. Hiranyakashipu seated Prahlada Maharaja on his lap. Hiranyakashipu அந்த குழந்தைய வந்து நம்ம மடியில வச்சுன்னு and began smelling his head. உச்சி மோர்ந்து பாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படி பார்த்து with affectionate tears gliding down from his eyes, ரொம்ப ஆனந்த கண்ணீர் விட்டு and moistening the child's smiling face, அழகா அப்படி எல்லாம் தடவி கொடுத்து he spoke to his son as well. இனிமேதானே வரப்போறது, இடி மின்னல்லாம் இனிமேதான் வரப்போறது. மெதுவா அவர் பேச ஆரம்பிக்க போறார். எஸ், அடுத்தது 22. அடுத்தது வந்து Hiranyakashipu உவாச்ச. பபிதா மாதாஜி படிங்க. Hare Krishna. उत्तमं கேட்க மாட்டேங்குது பபிதா மாதாஜி, நீங்க கிச்சன்ல பிஸியா இருக்கணும். இல்ல மேடம் மாதாஜி, இங்க கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூ இருக்கு மாதாஜி, மழை பெய்யுது. இல்ல, இதுக்கு முன்னாடி நல்லா கேட்டது, இப்போ கேக்கல. அப்ப ஐ தாட் நீங்க கிச்சன்ல எங்க வேலை பண்ணும்போது ரேஞ்ச் இருக்கு. இப்ப மழை இல்ல மழை பெய்யுது மாதாஜி, அதனால பேண்ட் லோவா இருக்கு. ஓகே. அப்ப Hiranyakashipu என்ன சொல்றாரு? Hiranyakashipu said, my dear Prahlada, my dear son, oh long live one, ரொம்ப நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி, for so much time you have heard many things from your teacher. நான் ஏன் நீ உங்ககிட்ட எல்லாம் படிச்சுட்டேன். Now please repeat to me whatever you think is the best of that knowledge. இப்ப சொல்லு பார்க்கலாம், எது நல்ல படிப்பு அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். எஸ், அடுத்தது 23, 24 ரெண்டும் படிங்க மாதாஜி. சுலோச்சனா மாதாஜி. ஸ்ரீ பிரஹ்லாத உவாச்ச. श्री प्रह्लाद उवाच श्रवणं कीर्तनं विष्णोः स्मरणं पादसेवनम् अर्चनं वन्दनं दास्यं सख्यम् आत्मनिवेदनम् इति पुंसार्पिता विष्णो भक्तेश्चेनवलक्षणा क्रियते भगवद्युद्यध्या तन्मन्येधीतमुत्तमम्. அதீதம் உத்தமம். அதீதம் ரொம்ப அது மீனிங்க மாறும் இல்லையா? அதீதம்
அதீதம்னா நிறைய. தன்மயே அதீதம் உத்தமம். கரெக்ட். பிரகலாத் அப்போ அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். இனிமேதான் ஆரம்பிக்க போகுது. பிரகலாத் மகாராஜா said, hearing and chanting about the transcendental holy name. இது பகவானோட நல்ல பேர் எல்லாம் வந்து டிரான்சென்டென்டல்னா பகவானோட அந்த ஹோலி நேம், ஃபார்ம், அவரோட உருவம், குவாலிட்டிஸ், அவருடைய என்னெல்லாம் என்னது கேரக்டர்ஸ்லயே அது. அப்புறம் பாரஃபெர்னேலியா, அவர் கிட்டக்கு என்னெல்லாம் இருக்கு அது. அண்ட் பாஸ்ட் டைம், பகவான் என்னெல்லாம் விளையாட்டு விளையாடி இருக்கா, எங்கெல்லாம் எங்க போனார், என்னெல்லாம் பண்ணினார், ரிமெம்பரிங் தெம், அதெல்லாம் நினைவு வச்சுட்டு சர்விங் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட், அது வந்து பகவானுக்கு அர்ச்சனை பண்ணி, அப்புறம் ஆஃபரிங் த லார்ட் ரெஸ்பெக்ட்ஃபுல் வர்ஷிப், நமஸ்காரம் எல்லாம் பண்ணி, with 16 types of paraphernalia, 16 விதமா அவருக்கு வந்து இது நைவேத்தியம் பண்றா போல அதெல்லாம். offering prayers to the Lord, becoming his servant, அவருக்கு வந்து நான் வந்து நம்ம ஒரு சர்வெண்டா இருந்து நம்ம சர்வ் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி considering the Lord one's best friend, நம்ம வந்து பகவானோட பெஸ்ட் ஃப்ரெண்டா நினைச்சுண்டு, and surrendering everything unto him, பகவானுக்கு வேண்டி நம்ம எல்லாமே அர்ப்பணிக்கணும். in other words, serving him with the body, mind and words, எல்லாம் மனசாலையும் சரி வாயாலையும் சரி, மனசா காயா வாச்சா சொல்றோம் இல்லையா, அப்ப மனசாலையும் சரி வாயாலையும் சரி இல்ல செய்கையாலும் எல்லாம் பகவானுக்கு வேண்டி அர்ப்பணம் பண்ணி, these 9 process, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ரொம்ப பைஹார்ட்டே பண்ணிக்கலாம். அது ஃபுல்லா அந்த ஒரு ப்ராசஸே இருக்கு. காதால கேட்கணுமா, அப்புறம் கீர்த்தனம் சொல்லணுமா, அப்புறம் அந்த ஸ்மரணம் பண்ணும், அந்த மாதிரி ஆர்டர்ல கொடுத்துருக்காங்க. அப்படி இதெல்லாம் 9 ப்ராசஸ் அக்செப்டட் as pure devotional service. இந்த 9ம் பகவானுக்கு வேண்டி நம்ம இது பண்றது இஸ் தி பெஸ்ட் அப்படின்னு. நவவித பக்தி. ஆமா, நவவித பக்தி. இவர்தான் பிரகலாத் மகாராஜா சொல்லியிருக்காரு. சோ நவவித பக்தி இது வந்து ரொம்ப, அதனாலதான் நம்ம வந்து எனக்கு ரொம்ப இது என்ன பிடிச்சதுன்னா, இது பாகவதம் ஸ்லோகா தான். ஒன்லி மீனிங் மாத்திரம் போட்டு என்ன ஸ்டோரி மாதிரி படிச்சுன்னு அது ஸ்டோரி புக் மாதிரி ஆயிடும். அதுக்கு நம்ம என்ன ஃபேரி டேல்ஸ் படிக்கிற போல இருக்கும். அப்படி இல்ல, நம்ம பாகவதம் ஸ்லோகாவோட தான் மீனிங் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு ஸ்லோகா அதெல்லாம் நான் தேடி பிடிச்சேன். இதெல்லாம் நம்பர் எல்லாம் போடவே இல்லை. ஒன்லி திஸ். அப்புறம் நான் கூகுள்ல போடுவேன் பிரகலாத் மகாராஜ் ஹியரிங். எனக்கு எப்படி தெரியும் பாகவதம்? நான் இங்க கொஞ்சம் படிச்சிருக்கேன், பட் பைஹார்ட் பண்ண முடியுமா? அது போட்டோம்னா நம்பர் வரும் 7.5.23. ஓ சரி, அப்ப அது வேதா பேஸ்ல இந்த அது இங்கிலீஷோட போடு அப்படின்னு. தமிழோட போடுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. இது இவ்வளவுதான் என்னால் பண்ண முடிஞ்சது. நீ நெக்ஸ்ட் இது அதுக்கு உள்ள பண்ணுவேன். ஓகே, அப்ப சொல்றாரு, என்ன சொல்ற, these 9 process are accepted as pure devotional service. இதுதான் டிவோஷனல், பகவானுக்கு செய்யற ரொம்ப பியூர் இது பண்றோம் அப்படின்னு. One who has dedicated his life to the service of Krishna through these 9 methods should be understood to be the most learned person. இந்த நவவித பக்தி எல்லாம் யார் பண்றாங்களோ அவங்கதான் வந்து நல்ல அறிவாளி, அவங்கதான் நிறைய படிச்ச அறிவாளி. For he has acquired complete knowledge, அவங்கதான் எல்லாமே புரிஞ்சுட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாத் மகாராஜ் அவ அப்பாடு சொல்றார். ஓகே, நெக்ஸ்ட் என்ன வருது? ஓகே, 7.5.25. ஓகே, நிஷம் யை தத் சுத வாச்சோ ஹிரண்யகசிபுஸ்ததா குருபுத்ரம் உவாச்சேதம் ருஷப் பிரஸ்புரிதாதரஹ. இதோட என்ன அர்த்தம்? ஆஃப்டர் ஹியரிங் தீஸ் வேர்ட்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் ஃப்ரம் த மவுத் ஆஃப் ஹிஸ் சன் பிரஹ்லாதா, வந்தாச்சு கோபம். Hiranyakashipu was extremely angry. என்னது இவ்வளவு நாளா என்னத்த நீ படிச்சிருக்க? பகவான் சொல்லிட்டு விஷ்ணு பத்தி இவ்வளவு எல்லாம் நீ படிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்துட்டு என்ன பண்ற? His lips trembling, உதடெல்லாம் அப்படி துடிக்கிறதா. He spoke as follows to Sanda, the son of his guru Shukracharya, this way. எதுக்கு வே இங்க வந்துருது? என்ன தப்பா இருக்கு. ஓகே, அதை பார்க்கணும் இனிமே. இது என்ன இருக்கு? ஹரே கிருஷ்ணா. அப்போ வந்து டீச்சரை பார்த்துட்டு சொல்ல ஆரம்பிச்சுட்டார். என்ன சொல்றாரு பார்க்கலாம். Yes, 26. மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. பிரம்ம பந்தோ கிமே தத்தே விபக்ஷம் ஷயதா சதா அசாரம் கிராஹிதோ பாலோ மாமனாத்ரித்ய துர்மதே. ஓ அன்குவாலிஃபைடு அப்படின்னு என்னது? நீ படிக்காத முட்டாள்னே சொல்லிட்டார் டீச்சரை. படிக்காத முட்டாள், மோஸ்ட் ஹீனியஸ் சன் ஆஃப் பிராமண குலத்துக்கே ஒரு நாசம் விளைவிக்கிற பிள்ளையாச்சே நீ, பிள்ளையே அந்த மாதிரி கூப்பிடுறாரு. யூ ஹவ் டிஸ்ஒபேய்டு மை ஆர்டர். நான் என்ன சொன்னேனோ அதை வந்து நீ வந்து காது கொடுத்து கேட்கல, அந்த ஆர்டரை வந்து நிறைவேற்றல நீ அப்படின்னு. அண்ட் டேக்கன் ஷெல்டர் ஆஃப் த பார்ட்டி ஆஃப் மை எனிமீஸ். என்னோட எனிமி, என்னோட ஆப்போசிட் எதிரணியில யார் இருக்காங்க? விஷ்ணு பக்தார்கள். நான் வந்து அவ்வளவு இது சொல்லியிருக்கேன், என்னோட இவால்ட்ட எல்லாம் கூட சொல்லியிருக்கேன். சேனை பாதுகாப்பாளருக்கு அந்த அவ கிட்ட சங்கம் வைக்காம இவன் வந்து பாதுகாத்து இருக்கணும் அப்படின்னு. நீ வந்து நான் சொல்றதை நீ வந்து கேட்காம
அவன் வந்து எதிரணியில இருக்கிறவாழ்கிட்ட வந்து நீ வந்து அங்க போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர்ஸே கத்துறாரு. யூ ஹேவ் டாட் திஸ் புவர் பாய் அபவுட் டிவோஷனல் சர்வீஸ், வாட் இஸ் திஸ் நான்சென்ஸ்? என்ன நீ இது போயிட்டு நீ சொல்லி கொடுத்திருக்கியா? டிவோஷனல் சர்வீஸ் பகவான அவர் என்ன விஷ்ணுவை பத்தி இல்ல பிரைஸ் பண்ணி அவன் பேசுறான், இதைதான் நீ சொல்லி கொடுத்த அழகா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். 27 சந்திஹ்யா அசாதவோ லோ. யார் படிக்கிறா? பவிதா மத படிக்கிறா? பண்ணிட்டே நான் நினைச்ச பிஸியா இருந்தா ஹேண்ட் டவுன். யார் ஹேண்ட் ரைஸ் பண்ண சொல்லியிருக்கேன். இப்ப வீட்டுல படிங்க. ரெடியா இருக்கு? அசதாவோ லோகே மந்த்ரஸ்ததம் ததமா விசினாவா ததே சம்ஹே அகங்காலே ரோக பதபினம் இவா. என்ன எதுக்கு நான் எல்லாரும் ஹேண்ட் டவுன் பண்ணிடுறேன் கேட்கலன்னா, சில பேர் வீட்டுல வேலையா இருப்பா, சில பேர் இப்ப நீங்க சொல்ற நெட் சரியா இருக்காது, டிராவல்ல இருப்பா சில பேர். யாருக்கு முடியுமோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணி உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். ஓகே, த சன் ஆஃப் சுக்கராச்சாரியா இரண்யகசிபு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சார். அதுக்கு பதில் கொடுத்தானுமே அவர் என்ன பயந்து பயந்து சொல்றாரு சந்தா. என்னது? ஓ எனிமி ஆஃப் கிங் இந்திரா. ஓகே, இந்திரன் உங்க கிங் இந்திராவோட எனிமி இவர் தானே இரண்யகசிபு. உங்க ஓகே, whatever your son Prahlada has said was not taught to him by me. நான் அவருக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கவே இல்லை. or anyone else, வேற யாரும் வந்து இதெல்லாம் அவருக்கு போதிக்கவே இல்லை. his spontaneous devotional service has naturally developed him. அவருக்காயிட்டு இதெல்லாம் தோணி அவருக்கு பண்ண சொல்றாரே தவிர, அவருக்கு தோணி அவருக்காயிட்டு ஆட்டோமேட்டிக்கா தோன்றிதான் அதெல்லாம் அவர் சொல்றாரு. இதெல்லாம் நாங்க சொல்லி கொடுக்கல அப்படின்னு. has naturally developed in him. Therefore please give up your anger. அதனால தயவு செய்து உங்க கோபத்தை எல்லாம் குறைச்சிருங்க. and do not unnecessarily accuse me. சும்மா அவசியம் இல்லாம எங்க வந்து குத்தம் சொல்லாதீங்க. நாங்க அது மாதிரி எல்லாம் தப்ப காரியம்லாம் பண்ண மாட்டோம். இப்போ நீங்க தான் கடவுள்னு தான் சொல்லி கொடுத்துருக்கோம். it is not good to insult a brahmana in this way. நாங்கெல்லாம் பிராமின்ஸ், நல்லா எங்க வேலையை ஒழுங்கா தான் பண்ணிருக்கோம். ஆனா நீங்க அவசியம் இல்லாம இந்த மாதிரி புகார் எங்களை பத்தி கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணாதீங்க, இன்சல்ட் பண்ணாதீங்க அப்படின்னு. அப்புறம் மாதாஜி படிங்க. சுலோச்சனா மாதாஜி. நான் தான் படிக்கணும், ஒரு நிமிஷம் படிச்சோம். ஸ்ரீ பிரஹ்லாத உவாச்ச மதிர்ன கிருஷ்ணே பரத ஸ்வதோ வா மிதோ அபிபத்யேத கிருஹவ்ரதானாம் அதாந்த கோபீர் விஷதாம் தமிஸ்ரம் புனశ్చర్విత சர்வணானாம். Prahlad Maharaja replied, Prahlad Maharaja, because of their uncontrolled descenses, persons too addicted to materialistic life make progress towards it. Mute la Mataji, please. என்ன சொல்ற? இல்ல நானே அதெல்லாம் படிச்சு புரிஞ்சுன்னு எக்ஸ்பிளைன் பண்ண இருக்கேன். பாவல என்ன கரைச்சு குடிச்சிருக்கேன்னா இல்ல, உங்களை மாதிரி தான் நானும் முதல் வாட்டியே படிக்கிறேன். பிகாஸ் ஆஃப் தேர் அன்கண்ட்ரோல்டு சென்ஸ். நம்மளோட நார்மல் பீப்புள் அவங்களுக்கு வந்து நிறைய சென்சஸ். இப்ப நம்ம எல்லாம் அப்படிதான் இருக்கும் இல்லையா? பாகவதம் படிக்கும்போது படிக்கிறோம், பகவத்கீதை ஒரு வாட்டி இதெல்லாம் மூடிட்டோம்னா திரும்பி நம்ம உலகத்துல இருக்கும்போது எல்லாம் கோபம், தாபம், எல்லாம் ஆசை எல்லாம் வரும். அதுவும் ஆனா குறைச்சு இதுலயே நிறைய நம்ம அட்டென்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா அது குறைஞ்சு போயிடும். அப்படிலாம் பழக்கமாயிடும். காலையில எழுந்துக்கணும். இப்ப யாரெல்லாம் நம்ம கிளாஸ்ல காலையில எழுந்துக்கிறாங்க தெரியல. குருப்பணி மாதாஜி எழுந்துக்கிறா, அவன் நிறைய பேர் எழுந்துக்கிறான். இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அதே போல நிறைய ஜப்பா பண்ணுங்க. அதே சீக்கிரம் எழுந்துட்டா போல போறாது, நல்ல ஜப்பா பண்ணுங்க. அது பண்ண என்ன ஆயிடும், இந்த வேர்ல்ட்லி அஃபேர்ஸ்க்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியா போயிடும், வேற ஒண்ணும் இல்லை. சோ அந்த மாதிரி. So because of their uncontrolled senses, persons too addicted to material life make progress toward hellish conditions and repeatedly chew that which has already been chewed. அனுபவிச்சதே அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பொருளுக்கு ஆசையா, ஓகே ஒரு வாட்டி வாங்கிட்டாங்க, ஆசை, ஒரு புடவை வாங்கணும் ஆசை, அது முடிஞ்சாச்சு. திரும்பி வேற புடவை வாங்கினாலும் அதுலயும் ஒரு ஆசை, திரும்பி புடவை வாங்க, திரும்பி நகை நட்டு எல்லாம், மொபைல் என்ன, அத்தை என்ன, இது என்ன, பொருள்ல ரொம்ப ஆசை அவங்களுக்கு ஜாஸ்தி. அந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்லயே இருக்காங்க. அது எங்க கொண்டு போகும்? ஹெல்லிஷ் லைஃப், பாதாளத்துலதான் அது வந்து அதோட இஃபெக்ட் என்ன. அதெல்லாம் நம்ம கொண்டு போகும்போது என்ன கொண்டு போறோம்? பக்தியில என்ன பண்றோமோ அதுதான் நம்ம கொண்டு போறோம். அதெல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா? பகவத்கீதால சோல் எது கூட போகும்? சூக்ஷ்ம சரீரம் கூட போகும். இந்த சூக்ஷ்ம சரீரத்துல என்ன இருக்கு? மைண்ட், இன்டெலிஜென்ஸ் அண்ட் ஈகோ எல்லாம் அதெல்லாம் சேர்ந்து போகுமா. சோ அதனால நம்ம என்ன படிக்கிறோமோ அந்த நாலேஜ் தான் போகுமே தவிர இந்த பொருள் உண்மைத்தையும் நம்ம கூட சரி ஐயோ அம்மா வாங்கிட்டாங்களே இந்த புடவையெல்லாம் வாங்கிருக்காங்க, புடவையெல்லாம் கூட எரிக்க போறாங்களா, இல்ல வாட்ச் வாங்கியிருக்காங்க, மொபைல் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுவும் போட போறாங்க. அதெல்லாம் இருக்கிறவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சுவா. யார் கோல்டு மோதிரத்துல இருந்து காதுல இருந்து எல்லாத்தையும் எடுத்துடுவா. ஒண்ணும் வேண்டாம், நெருப்புல போட்டு அதெல்லாம் எனக்கு பொசுமானே, அது நான் போட்டு யூஸ் பண்ணிக்கிறேன், நம்ம கூட ஒண்ணுமே வராது.
கட்டிட்ட துணி கூட வராது, அப்படியே நம்மள போட்டுடுவாங்க உடம்ப இல்லையா. அப்ப என்னது வரும் உள்ள, நம்ம என்ன அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கோம், பகவானை பத்தி என்ன தெரிஞ்சுட்டு இருக்கோம், அதுதான் நம்ம கூட வரும். ஏன்னா அடுத்த ஜென்மத்தை இந்த மாதிரி பிரகலாத மகாராஜா மாதிரிக்கு சின்ன குழந்தையில இருந்தே அந்த அறிவு வந்து நம்ம வந்து சின்ன குழந்தையில இருந்தே படிச்சு இதை அப்சர்வ் பண்ணிக்கிற அந்த கெப்பாசிட்டி வந்து. சோ அதனால இதெல்லாம் மனுஷானா ஜென்ரலி இப்படிதான் இருக்காங்க. chew what they have already been chewed. இது ரொம்ப ஃபேமஸ். இது எதை அனுபவிக்கிறாங்களோ அதையே திரும்பி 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 அனுபவிப்பாங்க. திரும்பி அதுல சந்தோஷப்படுறாங்க, திரும்பி அனுபவிக்கிறாங்க, திரும்பி சந்தோஷப்படுறாங்க. ஆனா அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனத்துக்கு இல்லை. their inclination towards Krishna are never aroused. பகவானை தொழணும், பகவானை வந்து இது ஸ்லோகம் சொல்லணும், காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும், ஜப்பா பண்ணணும், இதெல்லாம் அவருக்கு வந்து அந்த மாதிரி உள்ளவாளுக்கு தோண மாட்டேங்கிறது. either by way of instruction of others, யாரா சொல்லி கொடுத்தாலும் புரிய மாட்டேங்கிறது. எல்லாம் நமக்குதான் பொருந்தது. இப்ப நான் என்னையும் இன்க்ளூட் பண்ணி தான் சொல்றேன். என்னோட பெரியவாளை எப்போ சொல்லியாச்சு, நான் பண்ணலையா இருக்கும், அதனாலதான் இவ்வளவு லேட்டா ஆரம்பிச்சிருக்கேன் இல்லையா. இருக்கலாம் அப்பெல்லாம் இஸ்கான் இருக்குல்ல வச்சவங்க, இப்ப இஸ்கான் வந்திருக்கு, அழகா சொல்றாங்க, பண்ணலாம். இருந்தாலும் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும். இன்னும் நான் ஃபுல்லா இம்ப்ரூவ் பண்ணலன்னு நான் இன்னையே நான் திருத்திக்கிறேன். சீக்கிரம் எழுந்திருக்கணும், அது பண்ணிட்டு இருக்கேன். நிறைய மாலை பண்ணணும் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு மாதிரி ஒரு காலத்துல 108 பண்ணதெல்லாம் போய் எப்போ காலம் போயிடுது. இப்போ எல்லாம் 18, 20, அதோட நிக்கல் சிலப்போ 25 ஆகும். ஆனா 16 மேல போகும் எப்படியும் அந்த மாதிரி. ஆனா இன்னும் இம்ப்ரூவ் பண்ணோம். அந்த காலத்துல 64 சொல்லிட்டு இருந்தா, நம்மளால முடியறது இல்லை, நிறைய வேலை. ஓகே, their inclination towards Krishna are never aroused. கிருஷ்ணா பத்தி உள்ள எண்ணமே வரமாட்டேங்கிறது அவங்களுக்கு. எதர் பை யாராவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலாவது வருமா, அப்பவும் வரதில்லை. பை their own efforts, சரி அவங்க சொந்த முயற்சியால பண்றாங்களா, அதுவும் இல்லை. ஆர் பை காம்பினேஷன் ஆஃப் போத். சரி அவங்க சொன்னாங்களே, சரி நமக்கு தான் தூக்கம் எனக்கு தோண மாட்டேங்கிறது, சரிதான் மெசேஜ் போட்டிருக்காங்களே ஏந்திருங்க, நம்ம பகவானோட போட்டோ போடுறேன், நான் டெய்லி அந்த போட்டோ போடுறேன். ஜெயஸ்ரீ மாதாஜி தினமும் வணக்கம் சொல்றாங்க. நான் முதல்ல இருந்து இது போட்டிருக்கேன் மாதாஜி, போன வருஷத்துல இருந்து நான் இது போட ஆரம்பிச்சிட்டேன் என்னோட குரூப்னு இருக்கும்போது. அப்புறம் கிருஷ்ணவேணி மாதாஜியோட இப்ப வேற யாரோ எடுத்து பண்றாங்க, சந்திராவதி மாதாஜி ஒரு தெலுங்கு மாதாஜி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நான் எடுத்துட்டேன். அதே போல விவேகானந்த பிரபுவும் அப்புறம் ஜி கல்பனா மாதாஜி அவங்க போட்டுட்டு இருந்தாங்க போன மாசம் L2ல. ஆனா அதையும் வந்து ஒன்லி அட்மின்ஸ் கேன் புட்டுன்னு போட்டோம்னா அவங்களுக்கு குரூப்ல போட முடியல. ஆனா இன்னைக்கும் ஜெயலட்சுமி மாதாஜி, விவேகானந்த பிரபுஜி, ஜி கல்பனா மாதாஜி எல்லாம் எனக்கு தினமும் வரும். தினமும் நானும் எழுதி அவங்களுக்கு வந்து இதெல்லாம் போடுவேன். ஸோ வெரி நைஸ், இட்ஸ் அ வெரி நைஸ் ஆஃப் ரெசிப்ரோகேஷன். காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறோம், என்ன இப்போ போறது இல்லையா, நமக்கு இருக்கவே இருக்கு ஃபுல் டே. அந்த நேரத்தை நம்ம நல்லா ஜப்பா பண்ணிடலாம். ரொம்ப பிளிஸ்ஃபுல்லா இருக்கு. யார் பண்றவங்களோ அவங்க அனுபவிச்சு சொல்லலாம் எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு. மாதாஜி ஜெயஸ்ரீ மாதாஜி வாசிப்பாள் பகவத், டெய்லி பாகவதம் வாசிக்கிறாள். அதனால ஸ்லோகம் அவளும் வாசிப்பாள். ஏன் படிக்கிறது இல்லை? இருக்காளே, ஹேண்ட் ரைஸ் பண்ண ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹேண்ட் ரைஸே பண்ணலையே, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணலையோ, நான் எனக்கு என்ன தெரியும், எதர் இங்கிலீஷ்ல படிக்க தெரியாது, இல்ல அவங்க வந்து பிஸியா இருக்காங்க. அப்ப அவங்க நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி டைம் இல்ல, ஜெயஸ்ரீ மாதாஜி கிட்ட தமிழ் புக்கே இருக்கு, பாகவதம் புக், and she reads every day. படிங்கோ. ஓகே, பை தேர் ஓன். இந்த மாதிரி யாரு பண்றது இல்லையோ அவங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களை வந்து சொந்தமாவும் அறிவு கிடையாது, யாரோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, இல்ல ரெண்டும் சரி சொன்னாங்களே எனக்கு தெரியலையே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சேர்த்து நான் தன் முயற்சி என் சொல்ற யாரோ சொல்லியிருக்காங்களேன்னு கையை பிடிச்சு கூட்டின்னு போறாங்கன்னா அது அப்படின்னு அவங்க வந்து வரதில்லை அப்படின்னு யாரு சொல்றாங்களா? 5 வயசு குழந்தை பிரகலாதன் சொல்றாரு. அது என்னைக்கோ சொன்னது, இன்னைக்கும் அது வந்து ஃபேக்ட் தான் இல்லையா? நமக்கும் அப்படிதான் இருக்கு. எஸ், ஒரு நிமிஷம். இப்ப என்ன படிச்சேன்? நான் 30 தானே படிச்சேன். எஸ், 31. மாதாஜி எங்க இருக்கலா? ஜெயஸ்ரீ மாதாஜி பாருங்க, ஷீ இஸ் பிஸி ஐ திங்க். மாதாஜி சுலோச்சனா மாதாஜி அவங்க எப்போ விதோஸ்வார்த்த கதிம் ஹி விஷ்ணு துராஷயாயே பகிரர்த்தமானினஹ அந்தா யதா தைருபநீயமானா வாசி சதன்த்யாமுருதாக்னிஷ்பத்தாஹ. 32 எடுத்தது. 31. Okay. நதே விதோஸ்வார்த்த கதிம் ஹி விஷ்ணும் துராஷயாயே பகிரர்த்தமானினஹ அந்தாயதா தைருபநீயமானா வாசி சதன்த்யாமுருதாக்னிபத்தாஹ. சித்திரலேகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல நான் அதுக்குள்ள வந்து இது யாரு சாட்ல எழுதிருக்காளே, ஒருவேளை ஜெயஸ்ரீ மாதாஜி தான் எழுதிருக்காளோ போய் பார்த்தா சித்திரலேகா மாதாஜி இப்பதான் எழுதிருக்காங்க. எக்கோ வருது, ப்ராப்ளம் இருக்கு, நெட் ப்ராப்ளம் இருக்குன்னு எழுதிருக்கா. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். உங்களுக்கு லெஃப்ட், நோ ப்ராப்ளம். எஸ், அப்ப இதுல என்ன சொல்லிருக்கு, நான் இடம் விட்டுருக்கேன். எனக்கு தமிழ் எழுதுறதுக்கு தான் என்ன இடம் விட்டுருக்கேன், எனக்கு நேரம் கிடைக்கல.
Persons who are strongly entrapped by the consciousness of enjoying material life, யாரு வந்து பொருள் உலகத்துல பொருள்ல வந்து ரொம்ப ஆசை வச்சுட்டு இருக்காங்களோ, and who have therefore accepted as their leader, or who are similar blind men attached to external sense objects, cannot understand that the goal of life is to return home back to Godhead. என்னது யாரு வந்து குரு இருக்காங்க சொல்லி கொடுக்கறதுக்கான, அவங்கள வந்து குருட்டு குரு, அவர் என்ன சொல்றாரு, அவருக்கு என்ன புரிஞ்சிருக்கு, எந்த நேரம் ஹரே கிருஷ்ணா சொன்னா மாத்திரம் எல்லாம் நல்லா ஆயிடுமா, இவங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. சரி புரியலையா விட்டுடணும். குரு என்ன கையை பிடிச்செல்லாம் கூட்டு போக மாட்டார், சொல்லுவார், புரிஞ்சுண்டா நீ என் பின்னாடி வா, அவ்வளவுதான் இல்லையா. அப்ப நமக்கு நம்ம குருமார்கள் இங்க இருக்கிற ISKCONல இருக்கிறவங்க சொல்றான். ஆனா இந்த மாதிரி இப்போ பௌதிக உலகத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறா என்ன நினைப்பா, இவளுக்கு வேற வேலை இல்ல, வேற என்னமோ சொல்லிட்டு இருக்கா, பிளைண்ட், தேர் ஆல் பிளைண்ட் அந்த மாதிரி அப்படின்னு நினைச்சுட்டு அவங்க வந்து இதுதான் வழிப்பா, நிறைய நாம ஜபம் தான் இந்த கலியுகத்துக்கு வழி, இதெல்லாம் சொல்லு, அப்பதான் பேக் டு காட் ஹெட், ஏன்னா பகவானோட இடத்துக்கு நம்ம அப்படிதான் போகலாம் அப்படின்னா அவங்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. அண்ட் எங்கேஜ் இந்த சர்வீஸ் ஆஃப் லார்ட் விஷ்ணு. அதனால பகவான் நினைச்சுட்டு நம்ம அந்த இதுல இருக்கலாம். பாதையில வந்து என்ன நைவேத்தியம் பண்றது, காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறது, பகவான் நாம சொல்றது, இதெல்லாம் தானே கேட்கிறோம். As blind men guided by another blind man miss the right path and fall into a ditch. ஒரு பிளைண்ட் மேன் வந்து இப்ப நம்மள வந்து இப்ப ஒரு பிட்ல விழுந்திருக்கோம், ஒரு குழியில விழுந்திருக்கோம், நம்மளை எடுத்து விடுறது யாரு, நம்ம பக்கத்துல இருக்கிறோம். அவனும் குழியில இருந்தானாக்கா நீ என்ன எடுத்து விடணும், அவன் எடுத்து விடுவனும் மாட்டான். அப்ப நம்மளை எடுத்து விடுறது யாரு, யாரு மேல இருக்காளோ, குழிக்கு மேல இருக்காளோ அவதானே நம்மளை பள்ளத்துல இருந்து எடுப்பா இல்லையா. அப்ப நம்ம யார வந்து இது பண்ணிட்டு போனோம், யாரு அந்த குழியில விழாம இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம், குழினா அந்தகாரம் அப்படின்னா என்னது, இது இக்னோரன்ஸ். நம்ம வந்து இன்னும் அது ஒண்ணு புரியாம அந்த இதுல இருக்கோம். அப்ப நம்ம யார பார்த்துட்டு இருக்கணும், யாருக்கு ஞானம் இருக்கோ, யார் என்ன சொல்றாலும், அப்படியா நீங்க அப்படி சொல்றீங்களா, ஓ நான் அப்படி கேட்கறேன்னு சொல்லிட்டு நம்ம அதுல இருந்து வெளியில வர பார்க்கணும். நம்ம என்ன பண்றோம், நம்ம கூட இருக்கிறவாழ்கிட்டயே நம்ம கேட்டு எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலாம், அவன் வேற எதுவும் சொல்லுவோம். நீ வந்து உபவாசம் இரு, யார் நம்ம கூட இருக்கோம், அதே அவனு குழியில இருப்போம். நீ வந்து இந்த செவ்வாய்க்கிழமை உபவாசம் இருக்கு எடு, சனிக்கிழமை இரு, வேற ஏதாவது சொல்லுவோம். அந்த கோயில வந்து இப்ப 4 டைம் சுத்து, இதை வந்து இப்படி பண்ண, என்ன ஏதாவது தேங்காவோட சதுர தேங்காவோட, நம்ம இதுல நான் நிறைய இருக்கேன், அது ஏதாவது சொன்னா நம்ம அதெல்லாம் பண்ணுவோம். அப்ப அதெல்லாம் பண்ணினா சரியாகும் நினைக்கிறோம். ஆனா அவனும் அந்த குழியில தான் இருக்கான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம எங்க யாரை பார்க்கணும், நம்மளை விட மேல குழிக்கு மேல இருக்கிறவன் என்ன சொல்றானோ அதை பார்த்து நம்ம படிச்சுட்டு போனோம். அப்ப 2 பேரும் பிளைண்ட் பீப்புள் தான் அதே இதுல இருப்பா. அப்ப இது என்ன கொடுத்துட்டு, as blind men guided by another blind man miss the right path and fall into a ditch. Materially attached men led by another materially attached men are bound by the ropes of fruitive labor. ஒருத்தருக்கு தான் மெட்டீரியல் ஆசை இருக்குன்னா அவனும் அதே இதுலதான் இருக்கான். அப்ப நம்ம அவகிட்ட படிச்சு ஒன்னும் உருப்படியா ஆக போறது இல்லை. And which are made of very strong gods, and they continue again and again in materialistic life, suffering the threefold miseries. திரும்பி அதேதான், சத்துவகுணம், தமோகுணம், ரஜோகுணம், இந்த 3 மிசரி இல்ல அந்த இது அதிபௌத்தம் அதிபூதம், அது அந்த இது threefold miseries. அதி தெய்வம், அதி யஜ்ஞம், அது அந்த இது அதுலயே இருந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு இருப்பா. இதெல்லாம் யாரு 5 வயசு குழந்தை சொல்ற அப்பா 32 யார் எடுக்கணும், நீங்க தான் படிச்சீங்க, பவிதா மாதாஜி படிங்க. प्रशस्त्य अनतपगोमो यत् अथा मह्यसं पदरजो विसिकं निस्किरी कननं व वृन्तयावत् படிச்சோன்னே புரியல மாதாஜி. விரணீதா யாவத், இப்ப யாவத் படிச்சோன்னதான் நான் பார்த்தேன். சரி இதுதான் படிக்கிறேன், கேட்கவே இல்லை சரியா. Okay, no problem. At least you are trying, no? So unless they smear upon their bodies the dust of the lotus feet of Vaishnava, completely freed from material contamination, persons very much inclined towards materialistic life cannot be attached to the lotus feet of the Lord. யாரு பகவானோட தூசி சொல்லுவோம் இல்லையா, அந்த வந்து நம்ம அப்படின்னா நாட் லிட்டரலி அவரோட பாதத்தை தூசி இருக்கான்னு அது இல்ல, பகவானோட பாத பக்கத்தை வரத்துக்கே நம்ம போனோமே, பகவானோட அந்த சேவை பண்றதுக்கு அங்க போனாலே, ஒரு வாட்டி போனாலே, அதாவது பாத துளசி பாத இது தூசியெல்லாம் வேண்டவே வேண்டாம், நமக்கே புத்தி வந்துடும். அங்க போவே மாட்டாலே, என்ன பௌதிக உலகத்தை காலையில இருந்து போனோம், ஆபீஸ் போனோம் வரணும், அதுலயே இருப்பாங்க. பகவானோட இது சொல்றதுக்குலாம் உங்களுக்கு நேரம் இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் யாரு பகவானோட பாத சரணத்தை நம்ம ஸ்மரிச்சு இது தலையில வச்சு அந்த மாதிரி இருக்காங்களோ, அப்பதான் வந்து பௌதிக உலகத்துல உள்ள ஆசை போகும். அது வரைக்கும் completely freed from material contamination. Persons very much inclined towards materialism cannot be attached. யாரு ஆனா பௌதிக உலகத்துல அதுலயே ஆசையோடு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நிச்சயமா இது கிடையாது. யாரு நெட் ப்ராப்ளம், ஓ மாதாஜிக்கு நெட் ப்ராப்ளம்,
That's why I'm not recited. Okay Mataji, no problem. நான் தான் இல்லைன்னா மாதாஜி இன்வால்வ்டா தான் இருக்காங்க. நான் திரும்பி உங்களுக்கு நீங்களும் சரி மாதாஜி சரி அப்புறம் இந்த ருக்மிணி இது பபிதா மாதாஜி நீங்க இது தமிழ் சொல்லவே வேண்டாம். ஒரு வாட்டி சொன்னா புரிஞ்சுக்கிறாங்க. யாருக்கு முடியறதோ அதனால தான் போஸ்ட் பண்ணல சொன்னேன். ஏன்னா இது இங்கிலீஷ் இல்லையா, அதனால கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன். தமிழ்ல நான் போடுறேன். அடுத்த வாரம் எப்படி இந்த செகண்ட் பார்ட் வந்து நான் தமிழ்ல, ஏன்னா பாக்கியெல்லாம் பண்ணிட்டேன். இந்த பிக்சர் போட்டு இதெல்லாம் ஸ்லோகம் போட்டெல்லாம் ஆயிடும். ஒன்லி தமிழாக்கம் தான் பண்ணும். அது எனக்கு வந்து இப்ப நேரம் இருக்கு. இப்ப வந்து ஃபுல் லாட்டு நான் இன்னைக்கு இல்ல ஒரு வாரமா பண்ணிட்டு இருந்தேன். இது மாத்திரம் இல்லையே, L2ஓடு நிறைய பண்ண வேண்டியிருக்கு. அதனால கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அப்புறம் காலையில குழந்தைகளோட கிளாஸ் இருக்கே, அதுலயும் பிபிடி என்னவோ பண்ணிட்டு இருப்பேன். அப்புறம் என்னோட பக்தி சாஸ்திரியோட இதுவும் இருக்கு, படிக்கிறதும் இருக்கு. வீட்டு வேலை எப்படி பண்றேன்னு எனக்கு தெரியாது. ஓகே. சோ இப்ப என்ன போட்டிருக்கு, இட் கேனாட் பி அந்த மாதிரி யாரு பௌதிக உலகத்துல வந்து அட்டாச்சா இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இதுல வந்து நாட்டம் இருக்காது. பகவானோட நாம எடுக்க நாட்டம் இருக்கு. அவங்க வந்து இம்ப்ரூவ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் who is glorified for his unknown end. Okay, only by becoming Krishna conscious and taking shelter at the lotus feet of the Lord, in this way can one be freed from material contamination. நம்ம ஷெல்டர் ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணோம் இல்லையா போன L2 கிளாஸ்ல. எல்லாரும் என்ன ஏதுன்னு தெரியாமே எல்லாரும் 16 ரவுண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. எல்லாருக்கும் இப்ப இருக்கிற நம்ம கிளாஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஃபில் பண்ணிட்டா. நாராயணசாமி பிரபுஜி, விவேகானந்த பிரபுஜி, ருக்மணி இல்ல சாரி நிவேதிதா, பபிதா. இன்னைக்கு இவாள் தான் இங்க தெரியறது. வேற யாரு இருக்காங்க இங்க தெரியல. ஒரு நிமிஷம். இவ்வளவுதான். பாக்கி வந்தவங்க எல்லாம் போயாச்சு. ஓகே, நோ ப்ராப்ளம். அஜித் செல்வம் பிரபுஜி இருக்காங்க. ஆனா அவர் இப்ப இந்த கிளாஸோடதான். ஓகே, அப்ப நம்ம எப்படி பண்ணோம், எல்லாம் ஒரு ரவுண்ட் 2 ரவுண்ட் பண்றவங்க எல்லாம் 16 ரவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. கரெக்டா ஷெல்டர் ஃபார்ம் எல்லாம் பண்ணி எல்லாருக்கும் அதிசயம். பிரபுஜில இருந்து அதிசயம். நான் பிரபுஜி போய் பார்த்தேன், எல்லாம் கரெக்ட் தான். அவருக்கு என்ன பார்த்தோன்னே புரிஞ்சு போயிடுது எந்த குரூப்ல நான் இருக்கேன் எல்லாம். ஆனா அவருக்கு என்ன நினைவு இருந்ததுன்னா, போன வருஷம் தொண்டை இதாயிடுது. அப்போ நான் கிளாஸ் விடல, கண்டினியூஸா கிளாஸ் பண்ணிட்டே இருந்தேன். அப்ப இப்ப எப்படி இருக்கு தொண்டன், அது மாத்திரம் கேட்டார். அப்புறம் எல்லாம் பாக்கி எல்லாம் பேசிட்டு இருந்தோம். பட் he could remember that. அப்புறம் எல்லாம் இந்த கிளாஸ் பத்தி எல்லாம் கேட்டார். நல்லா இது பண்ணிட்டு இருக்காரு. மீன்ஸ் எல்லாருமே நல்லா படிக்கிறா அப்படின்னு சொன்னார். So he knows, he is actually watching. ஓகே, அப்போ ஒன்லி கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்தாதான். கிருஷ்ணா கான்சியஸ் ISKCON மூவ்மெண்ட் அதை பத்தி சொல்லல. பகவானோட தியானத்துல, கிருஷ்ணனோட தியானத்துல இருந்தாதான் நம்ம வந்து அவையேதான் நமக்கு கதி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட காலில் விழறது. அப்படின்னா நாட் லிட்ரலி விழுது, நமக்கு எல்லாமே பகவான் தான் நடத்தி கொடுக்க போறார். அந்த ஒரு நம்பிக்கையோட இருந்தோம்னாக்கா நம்ம இந்த இது பொருள் உலகத்துல இருந்து உள்ள என்னெல்லாம் இது இருக்கு கஷ்டங்கள் இருக்கோ அதுல இருந்து நம்ம விடுபட்டு விடுவோம். ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சுடலாம். எத்தனாவது ஸ்லைடு? 33 இல்லையா? 47 ஸ்லைடு. எஸ், மாதாஜி படிங்க. சுலோச்சனா நீங்க தான். நான் படிக்கணுமா? யார் படிச்சணும்? இச்சுக்தோபதம் புத்ரம் ஹிரண்யகசிபூருஷா அந்தீகிருதாத்மா ஸ்வோத்சங்க நிரஸ்யத மஹீதலே. ஆஃப்டர் பிரஹ்லாத் மகாராஜ் had spoken. இவ்வளவு நேரம் யார் பேசினா? தன்னோட குழந்தை, 5 வயசு குழந்தை இவ்வளவு எல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் மனுஷா இருக்கா அப்படி இப்படின்னு இதெல்லாம் கேட்டுட்டு ஆஃப்டர் பிரஹ்லாத மகாராஜா had spoken in this way and became silent. எல்லாம் சொல்லிட்டு வாய் மூடின்னு விட்டார். ஹிரண்யகசிபு blinded by anger. இதெல்லாம் கேட்டுட்டு அவருக்கு அவ்வளவு கோவம், கண்மூடித்தனமான கோவம் சொல்லுவோமே அந்த மாதிரி கோவம் விட்டான். threw him off his lap. அப்படின்னு என்னது, தன்னோட மடியில இருந்து எடுத்து தூக்கியே போட்டுட்டார் அந்த குழந்தைய. and on to the ground. அப்படி தரையில தள்ளியே விட்டுட்டார். போரும், நீ இந்த மாதிரி எல்லாம் பேசினது போரும் அப்படிங்கிற போல கீழே போட்டுட்டார். எஸ், அடுத்தது ஆஹாமர்ஷருசாவிஷ்டஹ கஷாயி பூதலோச்சனஹ வத்யதாம் அஸ்வயம் வத்யோ நிஷாரயத நைருதாஹ. Indignant and angry, his reddish eyes like molten copper. நம்ம காப்பர்னா என்ன சொல்லுவாங்க? செம்பெல்லாம் பழுக்க காய்ச்சினா எப்படி இருக்கும்? அப்படி சிவப்பா இது இருக்குமே அந்த மாதிரி அவர் கண்ணெல்லாம் எடுத்தான். ஹிரண்யகசிபு said to his servants. அந்த மாதிரி கண்ணெல்லாம் ஆயிட்டு அவர் என்ன சொல்றாரு? ஓ டிமன்ஸ், அவரோட சர்வெண்ட்ட சொல்றான். ஓ டிமன்ஸ், take this boy away from me. என்னோட என் முன்னாடி நிக்க வைக்க வேண்டாம், என்கிட்ட தூர கொண்டு போங்க. he deserves to be killed. நான் வந்து சாகதான் வைக்கணும். kill him as soon as possible. எல்லாம் அவனை வந்து இறக்க வச்சிருங்க. எல்லாம் பாம்பு குத்துல போடுறாங்க, ஈட்டியால எல்லாம் குத்த பாக்குறாங்க, நெருப்புல போடுறாங்க, எல்லாம் பண்றான். ஆனா அப்போ இன்னும் பயம் இல்ல. 5 வயசு குழந்தைக்கு என்னது நாராயண இதே நாம தான் அவர் சொல்லும் போது அவர் பகவானோட இதனால அவர் காப்பாற்ற பெறாரு. அவர் வந்து இந்த மாதிரி இதுல வந்து சாகிறது இல்லை, எல்லாத்தையும் அவர் வந்து he is not getting killed. எஸ், அப்போ இனி அடுத்தது என்னன்னாக்கா, இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? ஹிரண்யகசிபு பிரஹ்லாத் மகாராஜும் உரையாடல் தான் பார்த்தோம். இப்ப என்ன பார்க்க போறோம்? பிரஹ்லாத் மகாராஜா டீச்சிங் இஸ் கிளாஸ் ஃப்ரெண்ட். கிளாஸ்ல வந்து நான் தனக்கு தான் ஒரு நாராயண பைத்தியம் இருக்குன்னா எல்லாருக்கும் எல்லாரையும்
தான் கெட்டது போறாதுன்னு எல்லாரும் இதை கெட்டு போக வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல இவர் தான் பகவான் பகவான் நினைக்கிறது எல்லாத்தையும் அந்த மாதிரி போதனை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குழந்தைகள் எல்லாமும் நாராயண நாராயண சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ் மாதாஜி படிங்க. यदाचार्यः परावृतो गृहमेधीय कर्मसु वयस्यैर्बालकैस्तत्र सोपहूतः कृतक्षणैः. So when the teachers went home to attend to their household, இதெல்லாம் கேட்டுட்டு எல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. யாரு? டீச்சர்ஸ். அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க வீட்டு வேலையெல்லாம் பார்க்கும்போது the students of the same age as Prahlada Maharaja would call him to take the opportunity of leisure hours for play. அப்போ எல்லாம் அவங்க வந்துட்டாங்க இல்லையா, ஸ்கூல்ல எல்லாம் முடிஞ்ச எல்லாம் வீட்டுல வெக்கேஷன் மாதிரி வந்துட்டோம்னா எல்லாம் விளையாடுறதுக்கு வா எல்லாம் விளையாடலாம். டீச்சர்ஸும் போயாச்சு அவங்க வீட்டுக்கு, வாங்க எல்லாம் விளையாடலாம்னு சொல்லிட்டு பசங்க எல்லாம் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் अततान् श्लाक्ष्णया वाचा प्रत्याहूय महाबुधः उवाच विद्वांस्तन्निष्ठां कृपया प्रहसन् इव. Prahlada Maharaja, who was truly supreme learned person, then addressed his class friend. ரொம்ப அவர் படிச்ச அறிவாளி, அந்த மாதிரி learned person. Then addressed his எல்லா பசங்களுக்கு எல்லாம் என்ன மாதிரி சொல்றாரு, in very sweet language சொல்றாராம். என்ன சொல்றார்? Smiling, he began to teach them about the uselessness of this materialistic way of life. எல்லாம் விளையாட வாங்கன்னு கூப்பிட்ட பசங்களை எல்லாம் உட்காத்தி வச்சு அவர் போதனை பண்ண ஆரம்பிச்சு, அவர் இது அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாராம். இந்த பொருள் உலகத்துல என்ன இருக்கு, இதுல எல்லாம் என்ன ஒரு சந்தோஷம் இருக்கு, ஒண்ணுமே இல்லையே அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாராம். Being very kind to them, he instructed them as follows. இல்ல அவர்கிட்ட சிரிச்சு நல்ல சமாதானமா சிரிச்சு அந்த பசங்களை எல்லோட மனசெல்லாம் மாத்திர, ஆமா இது இந்த பொருள் உலகத்துல ஒரு சந்தோஷம் கிடையாது அப்படின்னு முள்ள அடுத்த ஸ்லோகத்தையும் சொல்ல போறாரு. எஸ் 56 57 படிச்சிருந்தோம். ते तु तद्गौरवात् सर्वे त्यक्तक्रीडा परिच्छदाः बालान् दूषिता धियो द्वन्द्वारामेरिते हितैः पर्युपासत राजेन्द्र कन्यास्तहृदये क्षणाः कानाः करुणो मैत्रो महाभागवतो सुरः. Sura is different, Mathaji. Asura महाभागवतो असुरः. demons, other than demons. அப்படி ஆயிடும், மீனிங் உல்டா இதாயிடும். ஓகே, மை டியர் கிங் யுதிஷ்ரா, இப்ப சொல்லிட்டு இருக்காரு இல்லையா நாரதர். Yudhishthira, all the children were very much affectionate and respectful to Prahlad Maharaj. எல்லாம் obedient கேட்டுட்டு இருந்தான். And because of their tender age, they were not so polluted by the instructions and actions of their teachers. ரொம்ப டெண்டர், சின்ன ஏஜ் தானே, அவ்வளவு நல்லா புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா டோட்டலி இன்ஃபுளுன்ஸ் ஆகல, டீச்சர் சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு இன்ஃபுளுன்ஸ் ஆகல. ஆனா பிரஹ்லாத மகாராஜா ரொம்ப பிடிக்கும், ஃப்ரெண்டு தானே, அவரை ரொம்ப பிடிச்சு அதையும் கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் ஆக்ஷன்ஸ் ஆஃப் தியர் டீச்சர், அது அவங்க பொல்யூட்னா என்னது, அவங்க மனசை கலைக்கல. இன்னும் டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, ஆனா அவங்க அவ்வளவு அப்சர்வ் பண்ணி நம்ம மனசெல்லாம் கலையல. So who were attached to condemned duality and bodily comfort. யாரு? அந்த இவர் டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. எப்படி மெட்டீரியல் வேர்ல்ட்ல எப்படி இருக்கணும், நல்லா சந்தோஷப்படணும், அந்த மாதிரி எல்லாம் தானே சொல்லி கொடுத்தாரு. அப்ப அதெல்லாம் அவளுக்கு இன்னும் இதுல போல. Thus the boys surrounded Prahlad Maharaja, giving up their playthings and sat down to hear him. அதனால விளையாட்டு பொருட்களை எல்லாம் அந்த சைட்ல வச்சுட்டு, சரி என்ன சொல்றாரு நம்ம ஃப்ரெண்டு பிரஹ்லாத் மகாராஜ் சொல்லிட்டு அதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இல்ல யாரு? அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், குழந்தைலாம். Their hearts and eyes being fixed upon him. மனசும் அப்படியே பிரஹ்லாத் மகாராஜிட்ட அப்படி கொடுத்து கண்ணும் அப்படியே பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, they looked at him with great earnestness. என்னதான் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகரா பார்த்துட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. பிரஹ்லாத் மகாராஜா, although born in a demon family, இதுதான் என்ன ராட்சஸ் குலத்துல தான் பிறந்திருக்காரு பிரஹ்லாத் மகாராஜா, இருந்தாலும் was an exalted devotee, இருந்தாலும் நல்ல பெரிய பக்தரா இருந்திருக்காரு. And he desired their welfare. எல்லாரோடும் நன்மைக்கு வேண்டி அவர் அந்த மாதிரி இதெல்லாம் போதனை சொல்றார். Thus he began instructing them about the futility of materialistic. Futilityனா waste. இந்த மெட்டீரியல் திங்ஸ்ல எல்லாம் நம்ம ஆசை வைக்கிறது எவ்வளவு ஃபூலிஷ் திங், இதுல ஒன்னும் நமக்கு கிடைக்க போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதெல்லாம் பசங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. எஸ் 7.6 முடிச்சுட்டா மாதாஜி? இப்பதான் படிச்சாரு, முடிக்கட்டுமா? இல்ல அந்த கன்க்ளூஷன் இதி ஸ்ரீமத் பாகவதே சொல்ல வேண்டாமா? வேண்டாம், இது நிறைய வரும், நிறைய. இது 7.8 தெரியுமா, நான் சொல்றேன் இவ்வளவு ஸ்லோகம் தெரியுமா, எல்லாம் லிஸ்ட் 57 தான் 7th cantoல 57 தான் லாஸ்ட். இல்ல அது சொல்ல வேண்டாம் மாதாஜி, என்ன நமக்கு இன்னும் போயிடுது. 7th canto 10th அது சொல்ல வேண்டாம், பரவாயில்ல. ஓகே, அடுத்தது நான் இது பண்ணுவோம் 7.6.1.
Shri Prahlad Uvacha Kaumara Acharet Prajno Dharman Bhagavataniha Durlabham Manisham Janma Tad Api Adruvam Atadam Artadam மானுஷ ஜென்ம துர்லப. பிரகலாத் மனஸ் 5 வயசு குழந்தை சொல்றது இந்த மாதிரி மனுஷ ஜென்மமே ரொம்ப துர்லபமா தான் கிடைக்கும் நமக்கு. இப்போ கிடைச்சிருக்கு, அதனால இது நல்லா உபயோகப்படுத்தணும் நம்ம. நான் எப்பவுமே அதை நம்ம பகவத்கீதா கிளாஸ்லயும் சொல்லுவேன் இல்லையா, அந்த மாதிரி பிரகலாத் மகாராஜா சொல்ற ஒன் ஹூ இஸ் சஃபிஷியன்ட்லி இன்டெலிஜென்ட், யார் நல்ல அறிவாளியா இருக்காங்களோ ஷுட் யூஸ் த ஹியூமன் ஃபார்ம் ஆஃப் பாடி. நம்ம இப்ப பகவான் கை கால் ஒரு ஹியூமன் ஃபார்ம் கொடுத்திருக்கா, இதே நமக்கு ஒரு மிருகம் என்ன, இப்ப ஒரு என்ன பசு மாடுக்கு அடுத்த இது வந்து இதுதான் கிடைக்குமா, மனுஷன் இதுதான் கிடைக்குமா. பசு மாடா எது இருக்கோ அது வந்து இறந்து போயிடுச்சுன்னா அது வந்து மனுஷனா பிறக்கணும். அந்த லெவல்ல கூட அவங்களுக்கு வந்து பக்தி பண்ண முடியாது. கேட்க முடியும், நல்லதெல்லாம் கேட்க முடியாது. அதான் சொல்ல முடியுமா, ஹரே கிருஷ்ணான்னு சொல்ல முடியுமா, ஒன்னும் சொல்ல முடியாது. ஒரு எக்ஸ்பிரஷன் காட்ட முடியுமா, முடியாது. அழ முடியுமா, சிரிக்க முடியுமா, ஒண்ணும் முடியாது. ஒன்லி ஹியூமன் பீயிங்கால முடியும். அப்ப நம்ம வந்து ஹியூமன் பீயிங்கா நம்ம இருக்கிறதுனால அதை நல்லா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். என்ன சொல்ற, ஒன் ஹூ இஸ் சஃபிஷியன்ட்லி இன்டெலிஜென்ட் ஷுட் யூஸ் த ஹியூமன் ஃபார்ம் ஆஃப் பாடி ஃப்ரம் த வெரி பிகினிங் ஆஃப் லைஃப். சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து இந்த ஹியூமன் ஃபார்ம் பகவான் கொடுத்திருக்கிறது நல்லா யூஸ் பண்ணணும். இன் அதர் வேர்ட்ஸ் from the tender age of child. சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒன்னும் புரியாத ஸ்டேஜ்ல கூட, அதனாலதான் இப்பெல்லாம் நம்ம பாக்குறோம், நிறைய வீடியோஸ் பாக்குறோம், ஹரே கிருஷ்ணா சின்ன குழந்தைகள் எல்லாம் கூட சொல்றது, எப்படி சொல்றதே தெரியாது. அம்மா அப்பா தான் அது பேச வரும்போதே அம்மா அப்பா சொல்லி கொடுத்துருப்பாங்களா, டவுட் தான். பூர்வீக ஜென்மத்தோடு இருக்கும், டெஃபினட்டா அந்த இது இருக்கும். அதுல இருந்தா அவங்க எல்லாம் சொல்றாங்க to practice the activities of devotional service, giving up all other engagements. நிறைய most of the time பகவானுக்கு வேண்டி சேவை பண்றதுலயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். பாக்கி உள்ள காரியத்துக்குலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நம்ம பகவான் சேவைக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணணும். எப்போல இருந்து பக்தி ஆரம்பிக்கணும்னாக்கா as early as possible, சின்ன வயசுலயே ஆரம்பிச்சோம். The human body is most rarely achieved. என்ன சொல்றாரு பிரகலாத் மகாராஜா தான் இதெல்லாம் சொல்றாரு. ரொம்ப ரேரா தான் இந்த மாதிரி மனுஷ ரூபம் நமக்கு கிடைக்கும். ஆனா இப்ப கிடைச்சிருக்கு. அண்ட் ஆல்சோ டெம்பரரி லைக் அதர் பாடி. ஏன்னா டெம்பரரி தான் நமக்கு. 60 வயசு இருப்போமா, 70 வயசு இருப்போமா, 80 வயசு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் போயிடும். அதுக்கப்புறம் எந்த பாடி கிடைக்கும் தெரியாது. அதனால இது நமக்கு டெம்பரரியா கிடைச்சிருக்கிற பாடியை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இட் இஸ் மீனிங்ஃபுல் பிகாஸ் இன் ஹியூமன் லைஃப் ஒன் கேன் பெர்ஃபார்ம் டிவோஷனல் சர்வீஸ். இந்த மனுஷ ரூபத்துல இருக்கிறதுனால நமக்கு வந்து அர்ச்சனை பண்ண முடியும், கோவிலுக்கு போக முடியும், பஜனை பண்ண முடியும், நாமம் சொல்ல முடியும், காலையில் சீக்கிரம் என்னண்டு இதெல்லாம் பார்க்கலாம், எல்லாம் பண்ணணும். So even a slight amount of sincere devotional service can give one complete perfection. ஒரு சின்ன ஒரு devotional service பண்ணாலும் ஒரு perfection வரும். ஆனா அது பண்ணா போரும்னு சொல்லிட்டு நிறுத்தக்கூடாது. We should keep on adding. ஏன்னா நிறைய கோடி ஜென்மா எடுத்திருக்கோம் இந்த மனுஷ ரூபம் கிடைக்கிறதுக்கு. அப்புறம் இதுல இருந்து நமக்கு எங்க போனோம்னா மேல போகணும். ஜேர்னி முடியலையே, இன்னும் நிறைய இருக்கு, நம்ம போனோமே. எஸ் 2 यथा हि पुरुषस्येह विष्णो पादोपसर्पणं यदेष सर्वभूतानां प्रिय आत्मेश्वर सुहृत्. The human form of life affords one a chance to return home. ஒரு சான்ஸ் இருக்கு. ஹியூமன் ஃபார்ம்ல வந்தாயிடுச்சுன்னா இதுல இருந்து நமக்கு ஒரு பாதை கிடைச்சிருக்கு போறதுக்கு. அனிமல்ஸ்க்கு இமிடியேட்டா போக முடியாது. ஏன்னா அவள் ஜப்பமே கிடையாது, அவளுக்கு தெரியாது. ஒரு ட்ரீ ஒரு ஃபார்ம் எடுத்துக்க, அதுக்கும் உசிர் இருக்கு இல்லையா. ஆனா அது வந்து அந்த சோல் அப்படிதான் இருக்கு, சும்மா நின்று இருக்கும். அப்படி அது எப்போ விழுந்து அது சாகுறதோ அது வரைக்கும் அந்த ட்ரீயாவே நிற்கும், அது மரமாவே நிற்கும். அதுக்கப்புறம் என்ன ரூபம் எடுக்கும் தெரியாது, புழுவா பூச்சியா ஆனையா எறும்பான்னு தெரியாது நமக்கு. ஆனா ஹியூமன் ஃபார்ம்ல தான் நமக்கு வந்து அந்த பாதையில போறதுக்கு ஒரு அறிவு இருக்கு, நாம ஜபம் சொல்லலாம், அந்த மாதிரி பண்ணலாம். அது வந்து பிரகலாத் மகாராஜாவே சொல்லியிருக்காரு. ஹியூமன் ஃபார்ம் ஆஃப் லைஃப் affords one a chance to return home back to Godhead. Therefore every living entity, யாரெல்லாம் உயிரோடு இருக்காங்களோ, எஸ்பெஷலி இந்த ஹியூமன் ஃபார்ம், எறும்பு அந்த மாதிரி எல்லாம் கவுண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவளுக்கு பாவம் இல்லை, ஆனா அவளுக்கு ஜப்பமும் பண்ணி முன்னேற முடியாது. அதே விதத்துல லெவல்ல இருப்பாங்க அவங்க. Especially in the human form of life, must engage in devotional service to the lotus feet of Lord Vishnu. அதனால அவங்க எல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். பகவானை நினைச்சுட்டு அவரோட பாத சரணத்தை நினைச்சுட்டு நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். This devotional service is natural because this devotional service is natural because Lord Vishnu, the Supreme Personality of Godhead, is the most beloved, the master of the soul and the well-wisher of all other living beings. இது வந்து நேச்சுரலா பகவான் வந்து ப்ரே பண்ணதான் வேணும். ஏன்னா அவர் தான் கடவுள், அவர் தான் எல்லாரையும் காப்பாற்றுறார். இஸ் அ கண்ட்ரோலர், இஸ் அ மெயின்டைனர் இல்லையா. அவர் தான் எல்லா லிவிங் பீயிங்ஸ்க்கும் கடவுளா இருக்கார். அப்போ அவர் நேச்சுரலாவே நம்ம வந்து அந்த ஒரு இன்ஸ்டிங்க்ட் வந்துடும், அவரை ப்ரே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அது பண்ணுங்க அப்படின்னு.
எஸ் மாதாஜி 7.6.4. நான் தான் படிக்கணுமா? யார் படிச்சப்போ? நான் தான் படிக்கிறேன். ஒரு நிமிஷம். தத் பிரயாசோ ந கர்த்தவ்யோ யதா ஆயுர்வ்யயः பரம் ந ததா விந்ததே க்ஷேமம் முகுந்த சரணாம்புஜம். Endeavors merely for sense gratification or material happiness through economic development are not to be performed, for they result only in the loss of time and energy with no actual profit. அப்படின்னா என்னது? வேலைகள். என்னது வேலைகள்? endeavorsனா வேலை. ஒன்லி நம்ம புலனை வந்து திருப்திப்படுத்துறதுக்குள்ள என்ன வேலை பண்ணினாலும் இல்ல அதனால ஒரு சந்தோஷம் பெற்றாலும், எக்கனாமிக் டெவலப்மெண்ட்னா எனக்கு நல்ல பண வசதியோட சரி நல்ல பணம் வந்திருக்கு, நல்ல 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போய் சாப்பிடுவாங்க. சில பேருக்கு அது ஒரு திருப்தி. சில பேர் சும்மா ஊரா சுத்துவாங்க, நல்ல ஒரு ஏசி இதுல போலாம், இல்ல ஒரு ஃபிளைட்ல போலாம், ஏன்னா பணம் இருக்கேன். அந்த பணம் இருக்கிறது இது திமிர்ல நல்லா அனுபவிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்றது. இதெல்லாம் ஒன்னும் டெவலப்மெண்ட். இதெல்லாம் பண்றதுல என்னது? தி ரிசல்ட் இன் லாஸ் ஆஃப் டைம் அண்ட் எனர்ஜி. சும்மா உங்க டைமும் வேஸ்ட், பணத்தும் வேஸ்ட் தான். ஏன்னா டைமும் வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட். இதுல ஒன்னும் ப்ராஃபிட் இல்லை. ஏன்னா போயிட்டு வந்தோம், என்னைக்கோ போனோம், அப்புறம் அது பார்த்தோம், ஆனா பிக்சர் எடுத்து வச்சுக்கிறோம், போட்டோலாம் எடுத்து வச்சுனாதான் நினைவு இருக்கும். ஏன்னா அது மறந்து கூட போயிடும். இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் அப்படியா அந்த கோயில் போனோமா, அங்க என்ன இருந்தது பார்த்துட்டோமா, எப்படி போனோம், ஓஹோ அப்படி போனோம் நினைவே இருக்காது. இல்ல போட்டோ எடுத்து வச்சு அதை பார்த்துட்டே இருந்தா நினைவு வந்துட்டே இருக்கும். இட்ஸ் ஆல் வேஸ்ட் ஆஃப் டைம். அதனால நம்ம வந்து பகவான் நாம சொல்றது அது வந்து நினைவு இல்லைனாலும் பரவாயில்ல. நம்ம அக்கௌண்ட் குழந்தைகளுக்குலாம் என்ன சொல்றேன்னா பிக்கி பேங்க். உங்களோட பிக்கி பேங்க்ல டெய்லி 1 ரூபி போட்டா ஏறும் இல்லையா? அது போல எவ்வளவு நாம சொல்றோம், அது பகவான் பெரிய பிக்கி பேங்க் வச்சிருக்க. அதுல உங்களோட புண்ணியம்னா என்னது? நல்ல கர்மா, அது ஏறிண்டே இருக்கும் அப்படின்னு. எஸ் மாதாஜி பண்றோம் அப்படின்பா. அவளுக்கு புரியல லாங்குவேஜ் அவள்கிட்ட சொல்லுவேன் நான். அதே போல நம்ம வந்து எந்த நேரம் நாம ஜபம் பண்றதுதான் ஆக்சுவல் சந்தோஷம் இருக்கு. அதுதான் நமக்கு பெனிஃபிட் கொடுக்கும். If one's endeavors are directed towards Krishna consciousness, one can surely attain the spiritual platform of self-realization. பகவான் நினைச்சு இந்த வேலை இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம், ஜப்பாலாம் பண்ணிட்டு இருந்தோம்னா நாம் யார் அது வந்து நல்லா புரிதல் வரும். அண்ட் டெஃபினட்டா பாக்கி உள்ளதுக்களை நம்ம வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம். There is no such benefit from engaging oneself in economic development. ஒண்ணும் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் நிறைய சம்பாதிக்கிறது. நான் ஒரு பிசினஸ் பண்றோம், அந்த டீல் சைன் பண்ணிட்டேன், நல்லா மறுபடி வரப்போறது, நல்ல லாபம் வரப்போறது, என்ன எல்லாம் வந்து என்ன பண்ண போறோம்? பட்டுன்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துன்னா போச்சு. இந்த லாபம்ன்றதெல்லாம் வேற யாரும் அனுபவிக்க போறோம். சோ அதனால இப்போ அது வேலைக்கு போறவாளுக்கும் சரி, நிறைய பொருள் ஈட்டணும், பொருள்லயே நிறைய ஒரு ஆசை இருக்கிறவங்களுக்கு அதான் பணம் பணம் பணம்னா ஒன்னும் பிரயோஜனத்துக்கே இல்லை. அது there is no benefit. ஏன்னா இதுல ஸ்பிரிச்சுவல் லைன்ல நம்ம பேசிட்டு இருக்கோம். அதனால வீடு வாங்கலாம், நிறைய பணம் இருந்தா நல்ல வீடு வாங்கலாம், நிறைய பொருள்கள் வாங்கலாம். ஆனா என்ன யூஸ் இல்லை நமக்கு. எஸ் மாதாஜி படிங்க. ततो यतेत कुशलः क्षेमाय भयमाश्रितः शरीरं पौरुषं यावन्न विपद्येत पुष्कलम्. Therefore அதனால while in material existence நம்ம வந்து பவம் ஆஸ்ரிதா, a person fully competent to distinguish wrong from right must endeavor to achieve the highest goal of it. எப்போ நமக்கு தெரியுமா? இப்ப பகவத்கீதா கிளாஸ்லாம் வந்ததுனால இன்னும் நிறைய புரிதல் வந்திருக்காங்க. பேசிக்கலி ஒரு மாதிரி தெரியும், இருந்தாலும் பகவத்கீதா பாகவதம் இந்த பக்தி சதாச்சார் இதெல்லாம் அட்டென்ட் பண்ண கொஞ்சம் இன்னும் நல்ல புரிதல் வந்துருக்கும். இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் நடத்துறாங்க. இங்கிலீஷ்ல சொல்லுவா, புரியறதோ புரியலையோ அட்டென்ட் பண்ணிடணும். இங்கேயே இப்படி உட்கார்ந்து அட்டென்ட் பண்ணல, அது மாட்டுக்கு சொல்லிட்டு இருப்பா, என்னவோ கேட்டுட்டே இருக்கும். கொஞ்சமா ஒரு டிராப்பா போகாம இருக்காது. புரியலையா அதனால கேட்கலைன்னா அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? டிவி பார்ப்போம், டிவியோட சீரியல் பார்ப்போம். அதுக்கு இதை கேட்கலாமே அப்படிமே நான் யாரா இருந்தாலும். அதனால நான் என்ன பார்த்தேன்னா எல்லா சேனலும் ஆன் பண்ணி வச்சுட்டு வீட்டு வேலையும் நடக்கும், அது பாட்டு கத்திண்டே இருக்கும். கத்தின்னா அதை வால்யூம் பெருசா வைப்பேன், அதை பாட்டு கேட்டுட்டே இருப்பேன். அப்ப இது என்னது? therefore மெட்டீரியல் while in material existing, இப்ப வந்து நம்ம இந்த பௌதிக உலகத்துல இருக்கும் போது பவம் ஆசிரிதாக, அதுக்குதான் அந்த வேர்டு கொடுத்திருக்காங்க. இந்த உலகத்தை நம்ம இருக்கோம், ஆசிரித்தானா இருக்கோம், we are there. பவம்னா நீங்க, மெட்டீரியல் உடம்பால நம்ம இந்த உலகத்துல இருக்கோம். a person fully competent to distinguish. அதனால இந்த உடம்பை வச்சு நம்ம நல்லா திங்க் பண்ணி பார்க்கலாம், எது நல்லது எது கெட்டது. அந்த இது டிஃபரன்ஸ் வந்து நமக்கு தெரியும், எது ரைட்டு எது ராங்னு கண்டுபிடிச்சு நம்ம வந்து அந்த எது கரெக்டோ அந்த செயல் எடுத்துட்டு நம்ம போகணும். endeavor to achieve the highest goal of life. எது நமக்கு வந்து என்ன பகவான் அடையறதுக்கு எந்த வழி உண்டோ அதுக்கு அந்த பாதையில போறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். as long as the body is stout and strong. அதுவும் சொல்லியிருக்காப்ப. ஐயோ இவரோட எல்லாம் ஒருவனு படிக்கும்போது ரொம்ப இதா இருக்கு. 5 வயசு குழந்தை இவ்வளவு எல்லாம் சொல்லணும்னா அப்படி எப்போ உடம்பு நல்ல தெம்பா இருக்கோ ஸ்ட்ராங்கா இருக்கோ அப்பவே பண்ணுங்க. இப்போ எனக்கு அட்லீஸ்ட் கண்ணாடி வந்தாச்சு, முட்டெல்லாம் தளர்ந்தாச்சு. ஏன்னா வயசாயிடுச்சு, 60 வயசு ஆயிடுச்சுன்னா எல்லாம் அது காட்டுறது, நீ வயசாயிடுச்சு, கீழே உட்கார முடியாது. அப்போ பிரபுஜி வரும்போது கீழே உட்காந்தேன், அடுத்த நாளைக்கெல்லாம் கொஞ்சம் முட்டெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது, ஏன்னா கீழே உட்காந்து பழக்கம் இல்லையே.
அதெல்லாம் தான் ப்ராப்ளம், நம்மளே கிரியேட் பண்ணிக்கிறதா. அப்ப அதனால உடம்பு நல்லா இருக்கும், கண்ணு நல்லா இருக்கும் போதே நல்லா பகவான் எல்லாம் தரிசனம் பண்ணோம், காது நல்லா கேட்கும் போதே பகவானுக்கு கானம் எல்லாம் கேட்கலாம். அந்த மாதிரி எல்லாம் அப்படி வயசு இப்ப என்ன அவசியம், இப்ப நல்லா சம்பாதிக்கிற வயசு, நல்லா சம்பாதிங்கன்னா நல்லா இருக்கிற உடம்பெல்லாம் அதுல எல்லாம் பண்ணி அப்புறம் தாத்தா ஆகி பாட்டி ஆனப்புறம் காது கேட்கல, கண்ணு தெரியல, நடக்க முடியல, கை தள்ளாடுறது. அந்த டைம்ல நம்ம என்னது பாகவதம் படிக்கிறோம், என்ன பகவத்கீதா படிக்கிறோம். அதனால சின்ன வயசுல இதெல்லாம் எப்போ ஸ்ட்ராங் அண்ட் ஸ்ட்ரவுட்டா இருக்கும் போதே படிங்க. அண்ட் இஸ் நாட் எம்பரஸ்டு பை dwindling as long as the body is stout and strong and is not embarrassed by dwindling. அந்த டைம்ல நமக்கு ஒரு இது இருக்காது, பண்ணணுமா வேண்டாங்கிற அந்த ஒரு சந்தேகமும் இருக்காது, தாராளமா பண்ணலாம்னு நல்ல தைரியத்தமா நம்ம பண்ணிட்டு இருப்போம். எஸ் 24 மாதாஜி 7.6.24. நான் படிக்கணுமா நீங்க படிக்கணுமா? நீங்க தான் படிக்கணும் நினைக்கிறேன். நீங்க தான் படிக்கணும். ஓகே. तस्मात् सर्वेषु भूतेषु दयां कुरुत सौहृदं भावं आसुरं उन्मुच्य यया तुष्यति अदोक्षजः. Therefore, my dear young friends, born of demons, எல்லாம் அசுர குழந்தைகள் தான், அசுரர்களுக்கு பிறந்த குழந்தைகள் தான். அதுக்கு இவர் வந்து இவ்வளவு அழகா போதனை பண்ணிட்டு இருக்கார். Please act in such a way that the supreme Lord, who is beyond the conception of material knowledge, will be satisfied. அதனால இந்த மாதிரி நீங்க செய்கை பண்ணணும். இப்போ அந்த மாதிரி செய்கை பண்ணும்போது பகவானுக்கே ரொம்ப திருப்தி ஆகுமா, அந்த மாதிரி அவருக்கு வந்து சந்தோஷம் ஆகும். அந்த மாதிரி நீங்க வேலை பண்ணுங்க. கிவ் அப் யுவர் டிமானிக் நேச்சர், உங்களோட என்னது அசுரத்தனத்தான என்னெல்லாம் புத்தி உண்டோ அதெல்லாம் விட்டுடுங்க. அண்ட் ஆக்ட் வித்வுட் என்மிட்டி. யார்கிட்டயும் வந்து எனிமி வந்து என்னோட என்னது அதுக்கு சொல்லுவா, என்னுடைய எனிமிக்கு என்ன சொல்லுவா, சத்ரு தானே, சத்ரு எதிரிகள். எதிரிகள், தட் இஸ் தமிழ் வேர்ட். எஸ், சத்ரு வந்து மலையாளம் அண்ட் சான்ஸ்கிரிட். எதிரிகள், எனக்கு எதிரிகள் யாரும் இல்லை, அந்த மாதிரி லெவல்ல வரணும். எல்லாரும் என்னோட ஃப்ரெண்டு தான். அந்த மாதிரி எல்லாம் டிமானிக் நேச்சர் எல்லாம் விட்டுடுங்க. ஆக்ட் வித்வுட் எனிமிட்டி. யார்கிட்டயும் நம்ம வந்து எதிரியா பார்க்க கூடாது. அண்ட் டூ நோ டுவாலிட்டி. டுவாலிட்டினா என்னது, நல்லது கெட்டது, புகழ்ச்சி இகழ்ச்சி, அதெல்லாம் ஒண்ணுமே இருமையில இருந்து விடுபடுங்க. எது வந்தாலும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி ஸ்தித பிரக்ஞா ஸ்டேஜ்ல இருக்கணும். ஷோ மர்சி டு ஆல் லிவிங் என்டிட்டிஸ். அப்புறம் நம்ம எல்லாத்தையும் எப்படி இருக்கணும், மர்சி. ஏன்னா எல்லா ஹிருதயத்துக்குள்ளயும் பகவான் இருக்கார், பரமாத்மா இருக்கார். அப்ப எல்லாத்தையும் நம்ம எறும்பு இருந்தாலும் சரி, ஒரு பெரிய இதா இருந்தாலும் அனிமலா இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு இது ரெஸ்பெக்ட் கொடுத்துங்க, அவங்களை வந்து இது பண்ணுங்க, மர்சி காட்டுங்க. என்டிட்டிஸ் பை என்லைட்னிங் தெம் இன் டிவோஷனல் சர்வீஸ். எல்லாரையும் டிவோஷனல் சர்வீஸ்ல நீங்க கொண்டு வாங்க. அதனால உங்களுக்கு எல்லாம் அடுத்த பேட்ச் இப்ப ஆரம்பிக்க போறது. உங்களுக்கு தெரிஞ்சவா எல்லாம் வீட்டுல இருக்கிறாங்க. விவேகானந்த பிரபுஜி சொல்லவே வேண்டாம், வீட்டுல 4 பேர் இருக்கீங்க, 4 பேர் பஜனை டெய்லி பண்றீங்க. இனிமே வேற யாரும் இல்லை. ஆனா இப்ப உங்களை அப்பவும் விட போறதா இல்ல, உங்க மாமா பிள்ளை, உங்க சிஸ்டர் பிரதர் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரையும் சேர சொல்லுங்க. எல்லாருக்கும் அது பொருந்தும். அருள் செல்வம் பிரபுஜிக்கும் சரி, நாராயணசாமி எல்லாரும், நிவேதிதா அவங்களுக்கு எல்லாம் போன 4 மாசத்துல இருந்தே சொல்லிட்டு தான் இருக்கேன். எல்லாரும் நம்ம மாத்திரம் படிச்சது, நமக்கு கிடைச்ச இன்பம் எல்லாருக்கும் கிடைக்கட்டுமே நினைச்சுட்டு எல்லாரையும் நம்ம ஜாயின் பண்ண வைக்கணும். அது குழந்தை 6 வயசு தான், அதுதான் பரவாயில்ல. 6 வயசுனா கிட்ஸ்ல போட்டுருங்க. இல்ல காலேஜ் படிக்கிறாங்கன்னா யூத்துக்கும் இருக்கு. இல்ல வயசா எடுத்த ஒரு 60 வயசுனா அப்ப படிக்கட்டும், நோ ப்ராப்ளம். அப்பல இருந்தா படிச்சு சீக்கிரம் இது வந்து அவருக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அந்த புண்ணியம் உங்களுக்கு போய் சேரும். So show mercy to all living entities by enlightening them in devotional service, thus becoming their well wishers. எல்லாருக்கும் நல்லவர்களா, நல்ல இது வெல் விஷிங்னா தெரியுமே, எல்லாருக்கும் நம்ம நல்லது தானே இது எக்ஸ்பெக்ட் பண்றோம். நான் படிக்கிறோம், நம்ம எனக்கு நல்லது வருது, கவனம் படிச்சு நல்லது வரட்டும் வாழக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாத் மகாராஜ் சொல்ற. பகவத்கீதா சேருன்னு நான் சொன்னேன். எஸ், மாதாஜியை படிக்கணும். யார் படிக்கணும்? மறந்து நீங்க தான் படிக்கணும். 28. श्रुतामे तन्मया पूर्वं ज्ञानं विज्ञान संयुतं धर्मं भागवतं शुद्धं नारदादेव दर्शनात्. பிரகலாத் மகாராஜ் கண்டினியூ பண்ற, என்ன சொல்லிட்டு இருக்கார். I received this knowledge from the great saint Narada Muni. எனக்கு இந்த நாலேஜ் எல்லாம் யாரு கொடுத்தாங்க? நாரத முனி. எங்க முன்னாடி வந்து உட்கார்ந்து படி சொன்னாரா? இல்ல, அவர் அம்மாவோட வயசுல இருக்கும் போதே நாரத முனி வந்து கயாது அவன் அம்மாட்ட சொல்லும் போது எல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் நான் வயசுல இருக்கும் போதே அப்படின்னு. I received this knowledge from the great saint Narada Muni, who is always engaged in devotional service. அவரோட வாயில என்ன இருக்குமா? நாராயண தான் இருக்கும். This knowledge, which is called Bhagavata Dharma, is fully scientific. இது சயின்ஸ் கலந்த நாலேஜ் தான். இது சும்மா அந்த விஸ்வாசம் சொன்னாலே அவரு என்னது அவங்க சொன்னாங்க, அதனால நான் பிளைண்டா நான் வந்து ஃபாலோ பண்றேன், அந்த மாதிரி கிடையாது. இது வந்து being proved. அதனால it is called scientific. It is based on logic and philosophy and is free from all material contamination.
இது வந்து வெறும் ஆன்மீகம் மாத்திரம் இல்ல, ப்ரூவ்டு, இட் இஸ் ப்ரூவ்ட். பிலாசபிக்கலாவும் பார்த்தாலும் சரி, லாஜிக்கா பார்த்தாலும் இந்த பாதை தான் நல்ல பாதை. எஸ் 17 மாதாஜி. நான் தான் படிக்கிறேங்க. பவதாம் அபி பூயான் மே யதி ஸ்ரத்ததே ஸ்ரத்தததே வசஹ வைஷாரதி தீஹி ஸ்ரத்தாதஹ ஸ்ரீபாலானாம் ச மே யதா. Prahlad Maharaj continued, my dear friends, if you can place your faith in my words, என்ன நம்பினீங்கன்னா அப்படின்னு நான் சொல்றதெல்லாம் அதுல நம்பிக்கை வச்சீங்கன்னா, simply by that faith you can also understand transcendental knowledge like me. ஏன்னா எனக்கு எப்படி ஒரு நம்பிக்கை இருக்கோ, என் மேல நான் சொன்ன வேர்ட்ஸ்ல எல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா, எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஞானம் கிடைச்சிருக்கோ, அந்த ஒரு என்ன அறிவு பகவான் நினைச்சு உள்ள transcendental knowledge அது போல உங்களுக்கும் கிடைக்கும். although you are small children, இவரே 5 வயசு தான், அவர் சொல்றானா நீங்களாம் சின்ன குழந்தை தான், அப்போ உங்களுக்கு எனக்கு கிடைச்சா போல உங்களுக்கும் கிடைக்கும். என்னோட வேர்ட்ஸ்ல ஃபெய்த் வச்சு நல்லா கேளுங்க, நான் சொல்றதப்படி நீங்க இருங்க அப்படின்னு. Similarly, a woman can also understand transcendental knowledge and know what is spirit and what is matter. woman ஏன் அதை தனியா போட்டிருக்காங்க தெரியல. பகவத்கீதையில அப்படி வருது, என்ன ஸ்திரீய சூத்ரா அது வருது இல்லையா, அந்த ஸ்லோகம் வருது. சோ ஈவன் ஃபீமேல்ஸ்க்கும் என்ன ஒரு மாதிரி ஜெனரலா அப்படி சொல்றாங்க இந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல. கொஞ்சம் விமனுக்கு எல்லாம் கொஞ்சம் ஒரு அறிவு கம்மினா அப்படிலாம், தட் இட்ஸ் நாட் அ ஃபேக்ட். நல்லா இது பிரைட் தான் அவங்களும், அவங்க கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க, டிரான்சென்டென்டல் நாலேஜ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் ஆத்மானா என்ன, பாடினா என்ன. அதுதான் ஸ்பிரிட் அண்ட் மேட்டர். நம்ம பாடி மேட்டர், ஆத்மாங்கிறது ஸ்பிரிட். ஆத்மாக்கு அழிவு இல்லை, பாடிக்கு அழிவு உண்டு. அது வந்து அவங்களுக்கும் நல்லா தெரிய வரும், அவங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. எஸ் மாதாஜி, யாரு படிக்கணும்? நீங்க தான் படிங்க. 37 ஒரு நிமிஷம் மாதாஜி, இது பேஜ் மாத்தணும் இல்லையா? ஆமா 37. ஓகே. சத் பிரம்ம நிர்வாண சுகம் விபுல் அதோக்ஷஜாலம்பம் अदोक्षजालमम्बमिहा शुभात्मनः शरीरिणः संस्मृतिः चक्रशासना तद्ब्रह्म निर्वाण सुखं विदुर्बुद्धा ततो भजत्वं हृदये हृदीश्वरम्. The real problem of இது கரெக்டா தான் படிச்சேன். The real problem of life is the repetition of birth and death. இது நம்ம இப்ப இதுல ஆக்சுவல் என்ன ப்ராப்ளம் நமக்குன்னா, என்ன ப்ராப்ளம்? இறக்குறோம் பிறக்கிறோம் இறக்குறோம் பிறக்கணும், இதுலயே தான் நான் பண்ணு இருக்கோம். அதுதான் ஆக்சுவல் ப்ராப்ளமே. விச் இஸ் லைக் அ வீல் ரோலிங் ரிப்பீட்டட்லி அப் அண்ட் டவுன், கீழே மேல போயிட்டு இருக்கிற போல நம்மளும் இந்த உலகத்துல பிறந்து இறந்து பண்ணிட்டு இருக்கோம். This wheel however completely stops. எப்போ ஸ்டாப் ஆகும்? when one is in touch with the supreme personality of God. பகவான் நினைச்சிட்டு அந்த செய்கை பண்ணணும்னா இந்த வீல் சுத்துறத நின்னும். In other words, by the transcendental bliss realized from constant engagement in devotional service, நல்லா பகவானை நினைச்சிட்டு தியானம் பண்ணி இதெல்லாம் நம்ம பகவானை நினைச்சு என்னெல்லாம் பண்றோமோ அந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா, one is completely liberated from material existence. இந்த பொருள் உலகத்திலேருந்து விடுபட்டு, நம்மளோட கொஞ்சம் ஆசை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விடுபட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துடுவோம். நம்ம all learned men know this. யாருக்கெல்லாம் இந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்க்கோ அவங்களுக்கு எல்லாம் இதை பத்தி தெரியும். Therefore, my dear friends, O sons of Asuras, immediately begin meditating upon and worshipping the Supreme within everyone's heart. எல்லார் மனசுக்குள்ளேயும் பகவான் இருக்கார், பரமாத்மா ரூபத்துல இருக்கார். எல்லாரும் இப்போவே இம்மிடியட்டா அந்த பகவானை வந்து நீங்க வந்து ப்ரே பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எஸ். को अति प्रयासो असुर बालका हरे उपासने स्वे हृदि छिद्रवत्सतः स्वस्यात्मन शक्युर अशेष देहिनां सामानयत किं वशयोपपादनैः. Oh my friends, son of the Asuras, the Supreme Personality of Godhead in his super soul feature always exists within the course of the heart of all living entities. என்ன சொல்றார்? எல்லா லிவிங் என்டிட்டி, யாரெல்லாம் உசுரோடு இருக்காங்களோ அவரோட ஹிருதயத்துல பகவான் ஏதா இருக்கார். சூப்பர் சோல்னா என்னது? பரமாத்மா ரூபத்துல இருக்கார். எல்லா crores of hearts, எவ்வளவு ஹார்ட் இருக்கு, எல்லாம் எறும்போட ஹார்ட்ல இருந்து ஒரு ட்ரீயோட ஹார்ட்டா இருக்கட்டும், ஒரு அனிமலோட ஹார்ட்டா இருக்கட்டும், எல்லா ஹார்ட்லயும் பரமாத்மா இருக்கார். Indeed, he is a well-wisher and friend of all living entities. நம்மளோட எல்லாம் ஃப்ரெண்டு தான் அவர். And there is no difficulty in worshipping the Lord. அவரை தொழறதுக்கு பெரிய ஒரு டிஃபிகல்ட்டி இல்லவே இல்லை.
என்னது இப்ப வந்து சத்தியயுகத்துல இல்லை, திரேதா யுகத்துல இல்லை, அழகா கலியுகத்துல இருக்கும். என்ன சொல்லியிருக்கு? நிறைய ஜப்பம் பண்ணதான் சொல்லியிருக்கு. இஸ்கான்ல மாத்திரம் இல்ல, ஈவன் இஃப் யூ கோ அவுட் சைட் இஸ்கான் ஆல்சோ ஐ ஆம் ஜப்போஸ்மி தான் இதை கொடுத்திருக்கேன். பகவத்கீதாலே கொடுத்திருக்கேன். நான் அந்த ஜப்பம்லயே நான் தான் இருக்கேன். அப்ப நிறைய ஜப்பா பண்ணா டெஃபினட்டா இந்த இது கடந்து நம்ம வெளியே வந்துடும். இந்த சுழற்சி, இறப்பு, இது என்னது, பர்த் டெத், அந்த இதுல இருந்து வெளியே வந்துடும். Why then should people not engage in this devotional service? அவர் கேட்கிறாரு, 5 வயசு குழந்தை கேட்கறது. இது தெரிஞ்சுட்டு ஏன் இந்த நார்மல் ஜப்பா பண்றதுக்கு, நார்மல் பகவானோட இது ப்ரே பண்றதுக்கு ஏன் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு. Why are they so addicted to unnecessarily producing artificial paraphernalia for sense gratification? நம்ம புலன்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் உபகரணங்கள் இருக்கு. ஒரு மொபைல் வேணும் நமக்கு, மொபைல் இல்லாம முடியாது. வாட்ஸ்அப் ஒரு நாளைக்கு பந்தா எடுத்தனா அப்பா அப்படி இதுதான் எடுத்து, அப்புறம் சரி இதுதான் நல்லதுன்னு சொல்லிட்டு நிம்மதியா கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தேன். இல்லாட்டா எல்லாமே வாட்ஸ்அப்ல தானே போயிட்டு இருக்கு. அந்த மெசேஜ் அனுப்பணும், இது பண்ணணும், அது இதுன்னு சொல்லும்போது அப்புறம் தோணுது, இல்ல ஒர்க் பண்ணலையா, வெரி குட். இப்ப ஆச்சு இல்லையா, உங்களுக்கு எல்லாம் ஆச்சா எனக்கு தெரியாது. அப்போ நான் யார்கிட்ட கேட்டோன்னா அவங்க சொல்றாங்க, இல்ல எனக்கு ஒர்க் பண்ணுது. ஐயோ, அப்ப என்னோட மொபைல்ல என்னாச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள பார்த்தா நியூஸ்லயே வந்துடுச்சு, தட் இஸ் அ பிக் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு. சோ இந்த மாதிரி நம்ம அதெல்லாம் நம்ம புலன்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு விதம் விதமா உடுத்திக்கிறோமா, விதமா சாப்பிடணுமா, விதமா இந்த இதான் இப்ப மொபைல் அடிக்ஷன் நிறைய இருக்கு. அது புஸ்தகங்கள் என்ன அது இதுன்னு இருக்கும். ஆனா இதெல்லாம் வந்து நம்மள திருப்தி பண்ணதுக்கு இந்த மாதிரி எல்லாம் டைம் வேஸ்ட் பண்றாங்க. ஆனா பகவானோட நாம சொல்றதுக்கு அவங்களுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்கிறது, இஷ்டம் இல்ல. ஏன் இப்படி இருக்காங்கன்னு அந்த குழந்தைய இதான் ஆயிடுச்சு. லாஸ்ட் இதோட நிறுத்திக்கலாம். அப்புறம் அடுத்த பாதி வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் மண்ணு இப்ப இனிமேதான் வரப்போறது. இனிமேதான் ஆக்சுவல் அவர் வந்து அவதாரம். அப்ப நான் இதுலயே நிறுத்திருக்கேன். ஏன்னா அவரோட என்னது பகவானோட அவதாரம் வந்து அவர் வெளியில வந்து இவர் பில்லர் உடைச்சு அதெல்லாம் வரும்போது நடுவுல நிறுத்துறது நல்லா இருக்காது இல்லையா? நம்ம படிக்கும் போது அதெல்லாம் பாக்குறோமே எங்க நிறுத்தணும்னு. இப்ப நான் இதோட நிறுத்திருக்கேன். அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் பண்ணிக்கலாம்.